ஆகும்னு பகவான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ எப்படி மாதாஜி ஃபுட் கூட இதுல நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. சாத்விக உண்மை உணவு உண்மை உண்டால்தான் கண்ட்ரோல் வரும். உண்மை உண்மை 100% உண்மை. ஆமா, ஆன்மீக உணர்வாலதான் வரும். ஆமா, அது எப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே குழந்தைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி சுவாமி இதை சொல்லு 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 10 தரம் சொன்னாக்க ஒரு தரம் அவளுக்கு சின்னதா ஒரு பொறி வந்தா கூட பரவாயில்ல, அது பெருசாயிடும். அவ்வளவுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸ்லோகங்கள் எல்லாம் சொன்னா கூட ஒரு தரம் சொல்லுங்கோ ஒரு தரம் சொல்லுங்கோ சொல்லி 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 இப்ப நான் அவ எனக்கு சொல்லும்படியாயிடும். அப்படி ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பிரபு சொன்ன மாதிரி சாத்வீகமான உணவுகளின் மூலமாகவும் அந்த இது, ஏன்னா நம்ம கண் கூட பாக்குறோம். ஆஹ் ரொம்ப அதாவது சிலர்லாம் நான்வெஜ்ஜே இல்லாம அவங்களால சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி முடியாது. எப்படி நம்ம வெஜிடேரியன் இதுல இருக்குமோ அது போல அப்படி இருக்கவங்களும் இருக்காங்க. நம்ம குறை சொல்லல. நம்ம தெரியாதனால இவ்வளவு நாள் இந்த ஞானம் இல்லாதனால நம்ம பண்ணோம். எப்ப நமக்கு அது தெரிஞ்சிச்சோ அப்ப நம்ம நம்மள கரெக்ட் பண்றது பார்க்கணும் இல்லையா? சோ மாதாஜி சொன்னது போல மனது ரொம்ப சஞ்சலமானது, அதை கட்டுக்குள் கொண்டு வருவது மிகவும் கடினம். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், ஆமா, அதை அடக்குவது சந்தேகம் இல்லாம ரொம்ப கடினமான ஒன்று. ஆனா தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் நம்ம கூட சாண்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கூட அதை ஃபீல் பண்ணிருக்கோம். நானே கேட்டிருக்கேன் பிரபு கிட்ட, பிரபு நம்ம சாண்டிங் பண்ணும்போதுதான் மனசை ஒருநிலைப்படுத்தும்னு நினைக்கிறோம். ஆனா அப்பதான் நிறைய விஷயங்கள் இது அது நாள் ஃபுல்லா என்னென்ன நடக்குது, முதல் நாள் என்ன, அடுத்த நாள் நான் என்ன பண்ணணும், அப்படி நிறைய எண்ணங்கள் வந்துட்டே இருக்கே, அது சரியா அப்படின்னு சொல்லும்போது அப்ப அவங்க சொன்னாங்க, ஆமா அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆனா அதை உணர்றோம் இல்லையா? எனக்கு நிறைய எண்ணங்கள் வருது, மனசை ஒருமுகப்படுத்த முடியலன்னு நம்ம உணரமே, அதே நம்ம ஆன்மீக அந்த பயிற்சியில முன்னேறோம் அப்படின்றத தெரியப்படுத்துது. ஏன்னா அதுக்காக நம்ம மனசு பின்னாடியே போக கூடாது. அது எனக்கு வேற என்ன வருதுன்னு நம்ம உணர்றோம். அப்ப என்ன பண்ணணும், திருப்பி அதை எடுத்துட்டு திருப்பி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரேன்ட்டு அந்த அந்த மகாமந்திரத்துல நம்ம ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப ஒரு வீட்டை நம்ம கூட்டுறோம், அதுல ரொம்ப நாளா தூசு படிஞ்சிருக்கு. ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த வீட்டை கூட்டினோம்னா அதுல இருக்க டஸ்ட் எல்லாம் மேல வரும். அதுக்காக அந்த வீட்டை கூட்டாம இருப்போமா, சுத்தம் படுத்தாம இருப்போமா என்ன? கண்டிப்பா சுத்தம். ஒரு மாஸ்க் போட்டுட்டாச்சும் அந்த வீட்டை சுத்தமா கிளீனா பண்ணுவோம். ஏன்னா அங்கதான் நம்ம இருக்க போறோம். சோ அது போல இவ்வளவு நாள் நமக்கு தெரியல. எப்ப நமக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ரொம்ப உகந்தது அப்படின்னு நமக்கு தெரியுதோ அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி மனசு அலைப்பாயிரத இருக்கதான் செய்யும். ஆனால் இருந்தாலும் அதை கட்டுக்குள் கொண்டு நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு பாக்குறோம். சோ அத சந்தேகம் இல்லாமல் கடினம். அதை எப்படி அடக்க முடியும்? தகுந்த பயிற்சி. அந்த பயிற்சி தான் என்ன, நம்ம அந்த சாதன பக்தி பாக்குறோம் இல்லையா, மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலமா. அது என்னுடைய போல எந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டிஃபரன்ஸ் மாதாஜி. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. நான் உஷா மாதாஜி வீட்டுக்கு வந்திருந்தார் என்னடி பிரபு. நான் கேட்டேன், ஏன்னா சாண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு தூக்கம் வந்துடும் எனக்கு. ஆமா, இதுவும் இருக்கு. தூக்கம் வந்த உடனே அதாவது நீ ரொம்ப அமைதி ஆயிடுற, அந்த மாதிரி சமயத்துல எழுந்து நடந்துட்டே சாண்ட் பண்ணுன்னு சொன்னாரு. ஓகே, ஹரி போல். சூப்பர் சூப்பர். ரொம்ப இதுவாயிட்டா என்ன, கரெக்டா கண்ட்ரோல் ஆயிட்டா பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோ ஆயிடும். அதான் கான்செப்ட். அதுல அந்த பிளட் சர்க்குலேஷன் இதான மெயின் இது பிரெயினுக்கு சஃபிஷியன்ட் ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால நல்லா ரெஸ்ட் கிடைக்கும். இதுதான் மெடிடேஷனுடைய ஃபண்டா இதுதான் ஆக்சுவலா. ஆனா அந்த மாதிரி பிளட் ஸ்லோ ஆன உடனே நம்ம கொஞ்சம் ட்ரௌசி ஆகி தூக்கம் வந்துடும் அது. ஆமா, ஆனா நம்ம நிறைய உடல் உழைப்பு தூக்கம் இல்லாம இருந்தாலும் இந்த மாதிரி எஃபெக்ட் வருங்கல்ல பிரபு. நம்ம டயர்டா இருந்தாலும் அது அப்படி சொல்ல முடியாது மாதாஜி. டயர்டா இருக்கிறப்ப பண்ணா இப்ப அதுவே ராதிகா மாதாஜி எக்ஸ்பீரியன்ஸ் டிஃபரன்ஸ். எப்ப பண்ணாலும் டயர்டானா அவங்க ஜப்பம் பண்ணா அவங்களுக்கு இது வரும், எனர்ஜி வரும் அப்படின்வாங்க. ஸோ இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் இது இண்டிவிஜுவல். அது எப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமானது அப்படின்ட்டு. எனக்கு எல்லாம் டயர்டா இருக்கும்போது சாண்டிங் பண்ணனா அப்படி சாண்டிங் மாலை அப்படியே இருக்கும். ஆனா இன்னைக்கு ஃபுல்லா ஹாஸ்பிட்டலோ இங்கேயும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டயர்ட்ல இல்ல நான் முடிக்கணும் நம்ம உட்காந்தா கூட என்னால அதை முடிக்கவே முடியாது. எங்க போறோம்னு எனக்கே தெரியாது. அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு இதுல போயிடும். அதனால நம்ம ரொம்ப உழைப்பாக இருந்தாலும் நம்மளால அது போக்கஸ்டா பண்ண முடியாது. நீங்க சொன்ன மாதிரி வேணா நடந்துட்டோ இல்ல பகவானோட அந்த அர்ச்ச விகிரத்தை பார்த்துட்டோ இல்ல ஏதோ போட்டோ முன்னாடி உட்காந்து நம்ம பண்ணா இல்ல தூக்கம் வரும் மாதாஜி. நீங்க பார்த்துட்டே பண்ணும்போது எப்படி தூக்கம் வரும் உங்களுக்கு? வந்துடும். அது ஏன்னா அது என்ன ஆகுதுன்னா நம்மள ஏரியாம இதாயிடும். நடக்கிறத தவிர வேற எதுவுமே அதுக்கு இது கிடையாது. என்னடி பிரபு சொன்னதும் அதுதான்.
அந்த அப்ப மூவ்மெண்ட் பார்த்துட்டே இல்லையா? இருந்தாலும் கூட நம்மளே அறியாம கண்ணு மூடிட்டு போயிடுமா? அது போல பிரபு இவரு சாண்டிங் பண்ணது பாத்திருக்கீங்களா? இப்படி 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 அப்படியே அந்த மூவ்மெண்ட் அதிகமா அவர் இது பண்ணுவாரு. ஆமா ஆமா, ஆஹ் அந்த அது அந்த அலர்ட்டா அப்ப வந்து இருக்கிறதுக்காக அது. ஆமா அது இதமா இருக்காது. ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ ஓகே. மாதாஜி ஷேர் பண்ணதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். சோ இந்த மனதை சமாளிக்கிறதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னாக்கா, அங்கீகரிக்கப்பட்ட குருவோட வழிகாட்டுதலின் கீழ் நாம இந்த பக்தி யோகத்தை பயிற்சி செய்யணும். பற்றுதல் இல்லாம என்ன திருப்பி திருப்பி இந்த பற்றுதல் எப்படி அப்படின்னா, நமக்கு என்ன ஒரு செயல் கிடைச்சாலும் அது கிருஷ்ணருடைய கருணையால வந்தது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதுல அந்த பற்றுன்றது இல்லாம போயிடுது. சோ இதெல்லாம் நம்ம அந்த குருவோட ஆஹ் குருவோட கருணையின் கீழ நம்ம செய்யும் போது, அவங்களுடைய மேற்பார்வையில நம்ம பக்தி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயத்துல முன்னேறது தெரியும். ஜடத்தில் பற்றில்லாமல் இருக்குது, பௌதீகமா பற்றில்லாம இருக்குது. புஷ்ப மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் மாதாஜி, பாத்துக்கங்க கொஞ்சம். அது போல ஆன்மீகத்தில் ஈடுபாடு நம்ம பார்த்திருக்கோம். இந்த கலியுகத்தில் புலன்களை அடக்குவது கடினம். அப்ப அதை என்ன பண்ணணும், அதை உயர்ந்த சுவையில ஈடுபடுத்துறது. சோ அந்த பக்தர்கள் சங்கத்துல இருக்குது. எப்பவும் வந்து இந்த ஸ்மரணம், ஸ்ரவணம், கீர்த்தனம், பகவானை பத்தி கேட்கறது, அவரை பத்தி சங்கீர்த்தனம் பண்றது, பக்தர்கள் சங்கம் தான் ஒரு பெரிய விஷயம். அவங்க கூட இருந்துட்டோம் அப்படின்னா ஒருத்தர் விழுந்தாலும் இன்னொருத்தவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுவும் இப்ப வந்து ஆன்லைன்ல வந்து கொரோனாவால நமக்கு பெரிய வரப்பிரசாதம் தான். அதனால நிறைய ஏன்னா பிசிக்கலா பாக்குறது கஷ்டமா இருந்தாலும் எப்படி நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கும் பாருங்க. இந்த 9 to 10 எப்படா வரும்? நான் எத்தனையோ டாஸ்க் இருக்கு, நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு. இதுல நம்ம அதையும் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த இதுல நம்ம வந்து இணைஞ்சிருக்கோம். இந்த 9 to 10 வந்து சம்ஹவ் ஏதோ மென்டல்ல நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. சோ அந்த பக்தர்களோட சங்கம் மிக மிக முக்கியம். பிசிக்கலா இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஆன்லைன்ல நம்ம கனெக்டடா இருக்கும். அதுல வந்து நம்மளுடைய கிரேஸ் நாமனிஷ்டதாஸ் பிரபுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லணும். ஏன்னா அத்தனை 13 லாங்குவேஜ்லயும் நமக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு. எல்லா லாங்குவேஜ்லுமே வந்து காலையில 6 மணிக்கு 3 மணிக்கு வந்து ஒவ்வொருத்தரும் சாண்டிங் எல்லாம் பண்றாங்க. 3 மணிக்கு அந்தந்த டீம் வைஸ் சாண்டிங் பண்றாங்க. டெம்பிளோட சாண்டிங் 4:30க்கு மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆயிடுது. 6 மணிக்கு அவங்கவுங்க லாங்குவேஜ்ல வந்து பாகவதம் கிளாஸ், சைத்தன்ய சரிதாமிரதம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 8 மணிக்கு இங்கிலீஷ்ல வந்து கிளாஸ் போகுது டெம்பிளோட லிங்க்ல. சோ இந்த மாதிரி மேக்சிமம் வந்து குரு என்ன பண்றாருன்னா இந்த பக்தர்கள் சங்கத்துக்கு வந்து நிறைய வழி வச்சிருக்காங்க. இது கம்ப்ளீட்லி டிபெண்ட் ஆன் அஸ். நம்ம வந்து அதை எப்படி பற்றி கொள்கின்றோம் அப்படின்றத பொறுத்துதான் இருக்கு. சோ சிலருக்கு வந்து அந்த 1 to 2 லஞ்ச் பிரேக் கிடைக்கும். அதுல கூட நமக்கு வந்து தமிழ்ல வந்து கிளாஸ் வச்சிருக்காங்க. 3 மணிக்கு சிலருக்கு கிடைக்கும். 3 மணிக்கு கிளாஸ் வச்சிருக்காங்க. 5 மணிக்கு கிளாஸ் டைம் கிடைக்கும் சிலருக்கு. எப்படி எல்லாம் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்றோம்ன்றத பாக்கணும் நீங்க. சோ இது எல்லாமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னார்வமாக இந்த சேவை வந்து கிருஷ்ணரோட கருணையால கிடைச்சிருக்கு. நம்ம நேத்து கூட பார்த்தோம் இல்லையா? சோ நமக்கு கிருஷ்ண என்ன தெரிஞ்சிருக்கோ பகவானை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லணும். மத்தவங்களையும் கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும். சோ நம்மளோட கான்செப்டே இப்ப நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? 15 பேர் இருக்கோம். அந்த 15 பேரும் எப்படியாவது பகவானுடைய ஏதாவது ஒரு சேவையில வந்து நம்ம ஈடுபடணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கலாம். இப்ப வந்து நம்ம இதுல பாத்தீங்கன்னா புஷ்ப மாதாஜிலாம் 8:25, 8:20, 8:30 எல்லாம் வந்துடுறாங்க. ஏன்னா அப்ப அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு குடும்ப சுமை இல்ல. அதனால அந்த டைம்ல வந்துடுறாங்க. அப்போ அந்த 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் அவங்க வராங்களோ இல்லையோ அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க உறுதியா இருக்கும்போது அடுத்தடுத்த பக்தர்கள் நம்மளும் இவங்க கூட சேர்ந்தா 4 ரவுண்ட் முடிச்சிடலாம். இன்னொரு நாள் நான் பார்த்தேன் முத்து பிரபு வந்திருந்தாங்க. இன்னொரு நாள் கோகிலா மாதாஜி, கைல்விழி மாதாஜி. சோ எப்பெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு சில பக்தர்கள் என்ன பண்றாங்க, நீலு மாதாஜி அழகா ஸ்லோகம் வாசிக்கிறாங்க. ராதா மாதாஜி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மாதாஜி, பிரபுஜி, வைத்தியநாதன் பிரபு, மத்தவங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க. சோ எல்லாருமே கொஞ்சம் ஆஹ் என்ன பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஸ்லோகமோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து இது பண்ணிக்கலாம். இந்த இதுல வந்து ஆக்டிவா இருக்கணும். அந்த 1 hour அது மட்டும் பாத்துக்கலாம். சோ மனதை சமாளிக்க என்னென்ன தீர்வு? அங்கீகரிக்கப்பட்ட குருவோட வழிகாட்டுதல நம்ம பயிற்சி எடுக்கணும். பற்றுதல் இல்லாம நம்மளுடைய கடமையை செய்யணும். அது எப்ப சாத்தியம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வு, இது எனக்கு அந்த அந்த பாவம் நம்மளுடைய ஸ்வதர்மம் தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு பற்றுன்றது வராது. ஜடத்துல பற்று இல்லாமல் இருப்பது, ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குது. அது வந்து பக்தர்களோட சங்கத்துல அது சாத்தியம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ கட்டுப்படாத மனதை எஸ் பிரபு ராதா மாதாஜி ராதா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு டிப்பு, நான் வேலைக்கு போகும்போது லஞ்ச் டைம்ல சீக்கிரமா 5 நிமிஷத்துல சாப்பிட்டுட்டு ஓடி போய் பகவத்கீதா எல்லாம் சொல்லி கொடுப்பேன் மாதாஜி. 12 சாப்டர் வரைக்கும் சொல்லி கொடுத்துருந்தேன். அப்புறம் எனக்கு சாண்டிங் பண்றதுக்கு டைம் இருக்காது.
காத்தால இருந்து ஒரு மாதிரி பிஸியா இருக்கும், ஆபீஸ்ல ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும். ஆமா நடுவுல நான் என்ன பண்ணுவேன், ஒரு 8 மினிட்ஸ் எடுத்துப்பேன். ஆ. 1 2 வந்து ஒரு 100 108 எழுதின்றுவேன். ஓ அதுக்கு மேல திக் அடிச்சுப்பேன். ஹரே கிருஷ்ணா ஆ மகாமந்திரம் சொல்லுவேன். ஆ நடுவுல ஒரு 1 ஆ ஹவருக்கு ஒரு தரம் ஒரு ம். இது அது மாதிரி நான் சொல்லிப்பேன். மிச்ச இது என்ன முடிக்க முடியாத சாண்டிங்லாம் அப்படி பண்ணுவேன் மாதாஜி நான் ஓ ஹரே ஆபீஸ்ல. கிருஷ்ண மாதாஜி இல்ல எவ்வளவு நமக்கு அவ்வளவு டைம் நமக்கு எல்லாம் கரெக்டா இருந்தது, உடல் ப்ராப்ளம் எல்லாம் இல்லைன்னா நம்ம காலையிலேயே முடிச்சிருவோம். இல்லாத பட்சத்துல என்ன மாதிரி ஆளுங்களுக்காக நீங்க வந்து டிப்ஸ் சொல்றீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்ல ஐடியா இல்ல. அட்லீஸ்ட் ஒரு 8 மினிட்ஸ் எப்படி இது பண்ணி அதை இப்ப பண்ணிக்கலாம்ல. வந்து ஹரே கிருஷ்ணா. மாலையில சாண்ட் பண்ண முடியாது. அப்போ அந்த ஆ டிக் அடிச்சு அடிச்சு இது சாண்ட் பண்ணும்போது கான்சென்ட்ரேஷனும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் ஆமா. நம்மளுக்கு. ம். அது ஓகே இல்லாம இப்ப மாதாஜி. ரிங் எல்லாம் வந்துருச்சு. ரிங் எல்லாம் இருக்கு. அதுல கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பஸ்ல போகும்போது. அது சாண்டிங் நம்ம பிரஸ் பண்ணுவோம்ல, அப்ப ஆமா ஆபீஸ்ல வந்து அது கொஞ்சம் ரிலாக்ஸிங்காவும் இருக்கும் நம்மளுக்கு. ஆமா நடுவுல சாண்ட் ஆமா. பண்ணோம்னா ரிலாக்ஸிங்காவும் இருக்கும், மைண்ட் ஃப்ரீ ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை பண்ண முடியும் நம்மளால. சூப்பர் மாதாஜி, சூப்பர் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி சரி, ஷேர் ஹரே பண்ணதுக்கு. கிருஷ்ணா. சரவணன் அதாவது பிரபு ஏதோ சொல்ல வரீங்க. ஹரே கிருஷ்ண மத ஒரு சின்ன டவுட் ஹரே மதஜி, கிருஷ்ண இதை பிரபு. எப்படி ஆ புரிஞ்சுக்கிறேன்னு. மத்தஜி இந்த ம் இதுல டிரான்ஸ்லேஷன்ல அவங்க தகுந்த பயிற்சியினாலும்னு கொடுத்திருக்காங்க. தகுந்த பயிற்சி வந்து ம் ஆன்மீகம்னு எடுத்துக்கலாமா? பற்றின்மையாலும்னு போட்டிருக்கு. தகுந்த ம். பயிற்சி ஆன்மீகத்தினாலும் பௌதீக பற்றின்மையாலும் அப்படி எடுத்துக்கணுமா மதஜி? ஒரே ஒரு நிமிஷம் பிரபு, இருங்க வரேன். டிரான்ஸ்லேஷன் ஆ சொல்லுங்க. இந்த லாஸ்ட் தகுந்த லைன்ல மதஜி பயிற்சினாலும் தகுந்த பற்றின்மையாலுமா? நீங்க இதுல என்ன சொல்ல வரீங்க? ரெண்டுமே கலந்துருக்கு இதுல. ஆனா தகுந்த பயிற்சின்னா அது வந்து ஆன்மீக பயிற்சின்னு எடுத்துக்கலாமா? பற்றின்மைனா பௌதீக பற்றின்மைன்னு இல்ல எடுத்துக்கலாமா அந்த மதஜி? மூக்கு நுனியை பார்க்க சொல்லி சொல்றாரு பாருங்க. அப்படியே மதஜி. இல்ல பிரபு, நீங்க அந்த பர்போட் வாசிங்க பிரபு. பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த பர்போட் வாசிங்க. நீங்க சொல்றது கரெக்ட். படிக்கட்டும். தகுந்த பயிற்சினா ஈவன் ஆன்மீக பயிற்சி. ஆமா ஆன்மீக ஆன்மீக பயிற்சின்னு பயிற்சி எடுத்துக்கலாமா? பௌதிகமான விஷயங்களை விட்டுடுறது அது பற்றின்மை. கரெக்ட் தான். ஈவன் இந்த சின்ன விஷயம் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, இப்ப சாண்டிங்கே நம்ம எடுத்தோம். சோ சாண்டிங்ல வந்து மனசு ஒருமுகப்படுத்துறது வந்து ரொம்ப முக்கியமானது. அது இல்லாத பட்சத்துல நம்ம வந்து இப்பதான் அதுக்காக தான் இப்ப இவ்வளவு நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதையெல்லாம் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஒரு டைம்ல என்ன ஆகும்னா மனசு ஒருநிலைப்பட்டுரும். நம்ம இங்க அஷ்டாங்க யோகத்தை பத்தி பாக்குறதுனால சங்கரன் பிரபு வந்து இப்படி சொல்றாரு. எப்படி வந்து அந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது, மூக்கின் நுனியில வந்து நம்ம பயிற்சி பண்றது அப்படின்றத அவர் சொல்றாரு. இருந்தாலும் நீங்க வாசிங்க. கரெக்ட். 35வது பர்போட் கையில வச்சிருந்தீங்கன்னா சரி மதஜி. ஏன்னா எனக்கு என்ன டவுட்னா, வாசிங்க. ஒன்னு பௌதிகம் வந்திருக்கு, ஒன்னு ஆன்மீகம் வந்திருக்கு ஒரே சென்டென்ஸ்ல. அதனால கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல. ஆனா படிக்கிறேன் அது மதஜி. நோக்கம் பர்பட். என்னமோ ஒண்ணுதானே பிரபு. நோக்கம் வந்து கரெக்ட் ஒண்ணுதானே தான், கரெக்ட் தான், கரெக்ட் ஆன்மீகத்துல கரெக்ட். முன்னேறதுக்கு. இருந்தாலும் சரி. வாசிங்க பர்போட். டவுட் வந்ததுன்னா அதை கிளியர் பண்ணிடலாம். பிரபுபாத் என்ன சொல்றாரு மேபி இதுல பாக்கலாம். கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன் எக்ஸ்பிளனேஷன்ல. பர்பட்ல வாசிங்க வாசிங்க. பொருளுரை ம் அடங்காத ஆ, மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் எனும் அர்ஜுனனின் கூற்று முழுமுதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது இங்கு. ஆனால் அதே சமயத்தில் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம் என்கிறார் அவர். அது என்ன ம், பயிற்சி? புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் ம், மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனிமையாக இருத்தல் போன்ற கடுமையான சட்டத்திட்டங்களை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் ம், கிருஷ்ண ம், உணர்வின் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். இந்த 9 ம். பக்தி நெறிகளில் முதலாவதும் முக்கியமானதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். ஓகே. எல்லா ஆ களங்கத்தில் இருந்தும் மனதை விடுவிக்க இது ஒரு சக்தி வாய்ந்த திவ்யமான வழிமுறையாகும். ஓகே. படிக்கிட்ட மத்தஜி. முடிஞ்சிருச்சுங்களா? ஏன்னா இங்க இருக்கா? கொடுத்துருக்கேன். வந்துருச்சு கொடுத்துட்டாங்க இங்க. அதான் இது இல்ல இந்த இதுக்கு பர்போட்டே ஃபர்ஸ்ட் இதுக்கு முடிஞ்சிருச்சான்னு கேக்குறேன். சொல்றேன். இல்ல பர்பட் இன்னும் பெருசா இருக்கு மத்தஜி. தகுந்த பயிற்சி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் படி. ஓகே. கிருஷ்ணரை ஆ, பற்றி கேட்பதே இது முக்கியமானதும் முதலாவதும் ஆகும். எல்லா ஆ, களங்கத்தில் இருந்த மனதை விடுவிக்க இது ஒரு சக்தி வாய்ந்த திவ்யமான வழிமுறையாகும். கிருஷ்ணரை ம், பற்றி எந்த அளவிற்கு ஒருவன் கேட்கிறானோ அந்த அளவிற்கு கிருஷ்ணரிடமிருந்து மனதை பிரிக்கும் விஷயங்களில் இருந்து விடுபட்டு அவன் தெளிவடைகிறான். இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களில் இருந்து மனதை விலக்குவதால் எளிதாக வைராகியத்தை, அதாவது பற்றின்மையை கற்க முடியும். வைராகிய என்றால் மனதை பௌதீகத்தில் இருந்து விடுத்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதே ஆகும். அருவவாத ஆன்மீக துறவை காட்டிலும் மனதை கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ள செய்தல் எளிதானதாகும். கிருஷ்ணரை பற்றி கேட்பவன் இயற்கையாகவே பரமாத்மாவின் மீது பற்றுதல் கொள்வதால் இது நடைமுறைக்கு உகந்ததாகும்.
இந்த பற்றே பரஷோனுபவ, அதாவது ஆன்மீக திருப்தி என்று அறியப்படுகிறது. இது பசிமிக்கவன் தான் உண்ணும் ஒவ்வொரு கவலத்திலும் திருப்தி அடைவதை போன்றதாகும். பசியுடன் உள்ளவன் எந்த அளவிற்கு உண்கிறானோ அந்த அளவிற்கு திருப்தியும் பலமும் பெறுகிறான். அதுபோலவே பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜட பொருட்களில் இருந்து விடுபட ஒருவன் திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமும் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். மேலும் துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ சோ மச். இப்ப அது இன்னும் நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் இல்லையா? பிரபு சொன்ன பாயிண்ட் வந்துட்டு நீங்க சொன்னதும் வந்துச்சு. மனசை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம அஷ்டாங்க யோகத்தை பண்றதுல மனது ஒருநிலைப்படுத்துறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு என்னென்ன இதெல்லாம் கொடுத்திருக்காரு பாருங்க பிரபுபாதர். புனிதமான இடத்துக்கு போனோம், ஏன்னா அங்க திவ்யமான அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கிறதுனால மனம் அலைப்பாய் வந்து தடுக்கப்படும். இல்லைன்னா அந்த மத்த பௌதிகமான விஷயங்களை பொறுத்து தடுக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து வேற என்னென்ன பார்த்தோம்? பக்தர்களுடைய சங்கம் இருக்கு, அதுல மனது அலைப்பாயிரத தடுக்கிறதுக்கு தனிமையான இடம். பௌதிகமா தனிமைனாலே அந்த பௌதிகமான விஷயங்கள் இல்லாம பத்தி கேட்கறதையும் சொல்லிருக்கு. அதான் பக்தர் ஸ்ரவணம், பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்கறது. அதுதான் நம்மளுடைய எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணோம், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அப்படிதான் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அதனால நீங்க சொன்னது மாதிரி இது வந்து கிருஷ்ணரை பத்தி கேட்கறது வந்து பாசிபிள், அது நம்மளால முடியும், அது ஈஸின்னு சொல்றாரு. எது முடியாதுன்னா நம்ம புனித ஸ்தலத்துல வசிக்கிறதோ, இல்ல தனியா போய் எங்கேயாவது இருக்கிறதோ, தனிமையில இருக்கிறதோ, இல்ல பிரம்மச்சரியத்தை பின்பற்றுவதோ, புலன்களையோ மனதையோ அடக்குவதோ, இந்த சட்டத்திட்டங்களை தற்காலத்தில் கடைபிடிக்க முடியாதுன்னு போட்டாங்க இதுல. தற்காலத்தில் இப்ப வந்து கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஃபேமிலில இருக்கும்போது கரெக்ட், அல்டிமேட்டா இப்ப நம்ம இதே மாதிரிலாம் பண்ண முடியாது. ஆமா, இல்ல அது மட்டும் இல்ல பிரபு, இந்த கிரகஸ்தர்களுக்கு மட்டுமே இல்ல, ஜெனரலாவே அங்க சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த அஷ்டாங்க யோகம் பண்ணுவது வந்து ரொம்ப கடினமான ஒன்று. அது இந்த யுகத்துக்கு உகந்ததானது கிடையாது. வெறுமனே நம்மளுடைய புலன்களை உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்துறது, உயர்ந்த நிலையில் ஈடுபடுத்துறது எப்படி? கிருஷ்ண பக்தி பண்றது மூலமாக. அப்ப இந்த கலியுகத்துக்கு உண்டான தர்மம் என்ன? பகவானுடைய நாம உச்சாரணம், நாம யஜ்ஞம் அல்லது நாம சங்கீர்த்தனம். அதனால இந்த அஷ்டாங்க யோகம் கலியுகத்துக்கு உகந்தது அல்ல. அதுக்குதான் வந்து நம்ம இங்க இதெல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் எங்க வந்து புனிதமான தலம் இருக்குன்னு நம்ம எங்க வந்து சொல்ல முடியுது இல்லையா? எல்லாமே வந்து பொல்யூட்டடாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ பிரபு. பற்றின்மை என்பது பௌதிக விஷயத்தை தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ பிரபு. பௌதிக விஷயத்தை துறப்பது, பயிற்சி என்பது ஆன்மீகத்தில் முன்னேறுவது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ மனசை கட்டுப்படுத்த முடியாதவங்களுக்கு, இது முந்தின பக்கத்துல என்ன பண்ணோம், மனசை ஒருமுகப்படுத்துறது சாத்தியம்னு பார்த்தோம். அப்படி நம்ம சாத்தியப்படல, மனசை கட்டுப்படுத்தல அப்படின்னாக்கா நமக்கு வெற்றி என்பது கஷ்டமான ஒன்று. நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக அங்க வெற்றி கிடைக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த யோகங்கள் பண்றாங்க இல்லையா, அந்த யோகிகளுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒழுங்குபடுத்தப்பட்ட மனம், மனதை ஒருநிலைப்படுத்துவது. அதுதான் வந்து ரொம்ப யோகிகளுக்கு தேவையான ஒன்று. எப்ப அங்க மனம் ஒருமுகப்படுதோ அப்ப புலன்கள், காது வேற எங்கேயோ எதையாவது கேட்டா கூட மனசு ஒருமுகப்படுத்துறதுனால அதை கொண்டு வர முடியும். இப்ப மனம் ஒருமுகப்பட்டு இருக்கிறதுனால புத்தி வந்து அதுலயே போக்கஸ்டா இருக்கு. சோ நமக்கு வந்து அந்த அடுத்த நிலையான தியானம், சமாதி என்பது கைகூடும். சோ இந்த கடினமான விஷயமும் மன கட்டுப்பாடினால் எளிமையாக மாறுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ எளிதான விஷயமும் ரொம்ப கடினமாகின்றது மனதால் நாம் கட்டுப்படும் போது. எப்ப மனசு நம்மள வந்து கட்டுப்படுத்துதோ அப்ப சாதாரண விஷயம் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்த நம்ம வந்து அந்த ஒரு கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, ஒரு விஷயத்தை எடுத்து அதுல நமக்கு கோபம் வருது அப்படின்னாக்கா, அந்த மனசையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபம் அதிகமாயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன டெசிஷன் எடுக்கிறாங்க அவங்களுக்குன்றது அது புரியாம போயிடுது. எக்ஸாம்பிள் நம்ம அந்த சேம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, அந்த ஜெயில வந்து நம்ம பார்த்த 2 பேருடைய நிலைமை.
இல்லையா? அவ்வளவு சின்ன வயசுல வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை அவங்க அனுபவிக்கணும். காரணம் எங்க? அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாலுமே கூட அவர் போயிருக்க கூடாது அந்த மது அருந்துவதற்கு. அங்க போய் வாக்குவார்த்தை நடக்கும் போதே சரி அந்த இடத்த அங்க அவர் தவிர்த்து இருக்கணும். அதையும் மீறி அங்க இருந்ததோட பலன் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா அவராலே கண்ட்ரோல் பண்ண முடியல. சோ அதனோட நிலை இன்னொருத்தரை வந்து குத்தி கொலை பண்ற அளவுக்கு அவ்வளவு ஒரு கோபம், வாழ்நாள் முழுவதும் அவங்க கஷ்டப்படுறாங்க. சோ அந்த சாதாரண விஷயம் கூட கடினமாயிடும். அவர் இதை எங்க தடுத்து இருந்திருக்கலாம்? எப்ப தன் கையில இது இல்லையோ, அந்த மதுன்றதே ஒரு தவறான விஷயம். அதை விட்டுருக்கும் போதே சரி ஓகே, ஆல்ரெடி சடனா ஒரே நாள்ல போய் நம்ம எல்லாரையும் மாத்த முடியாது. அட்லீஸ்ட் அவர்கிட்ட இல்லாத காசு இல்லாத சமயத்துல அவர் போகாமையாவது இருந்திருக்கலாம். சரியான சகவாசம். உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்றேன்னு சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்க? அந்த சகவாசம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால ஒரு தடவை சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து ஒருத்தர் கேக்குறாரு, அந்த கிருஷ்ண பக்தியில முன்னேறுவதற்கு என்ன பண்றது அப்படின்னு. அப்ப அவர் சொல்றார், பக்தர்களுடைய சங்கம் வேண்டும், அபக்தர்களுடைய சங்கத்தை கைவிட வேண்டும். ஏன்னா அவங்க எப்பவுமே பௌதீகமான விஷயத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கும் வந்து அதே மாதிரியான எண்ணங்கள் வரும், அதே வைப்ஸ் வரும் நமக்கு. அதனால பக்தர்களோட சங்கம் இருக்கும்போது பக்தர்கள் என்ன நினைப்பாங்க, நான் எப்படியெல்லாம் நான் பகவானை திருப்தி பண்ணணும், அது மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். சோ அப்படிப்பட்டவர்கள்கிட்ட இருக்கும்போது அவங்களுடைய அந்த உயர்ந்த எண்ணங்கள் நமக்கு வரும். மற்ற விஷயங்கள் எப்பவுமே புறம் பேசுறாங்க மத்தவங்கள பத்தி, இல்ல ஏதாவது இத பண்ணணும் அதை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க கூட சேர்றதுனால நமக்கும் அதே மாதிரியான வைப்ஸ் வரும்ன்றத நம்ம பாக்குறோம். சோ மனதை கட்டுப்படுத்துவது வந்து மிக முக்கியமான ஒன்று. சோ இங்க வந்து அர்ஜுனன் வந்து கேக்குறார், என்னன்னு கேக்குறார் அடுத்து, தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றி அடையாத ஆன்மீகையின் கதி என்ன? நம்ம பார்த்தோம் அந்த யோகத்துல முன்னேறும் போது அந்த ஆரம்ப நிலை, முதிர்ந்த நிலை அப்படின்னு நம்ம பார்த்தோம். சப்போஸ் ஒருத்தவங்க வந்து இந்த அஷ்டாங்க யோகம், இந்த 8 நிலைகள் அவங்க ட்ரை பண்றாங்க, அந்த முழுமையாக அந்த சமாதி வரும்போது அவங்க முழுமை அடையறாங்கன்னு நம்ம இதுல பார்க்கணும். அப்படி அந்த முழுமை அடையாத பட்சத்தில் மேபி பிராணயாமா அது வரைக்கும் தான் போக முடியுது அவங்களுக்காக. அதுக்கப்புறம் அடுத்த நிலை தாரணையோ மற்றதோ போக முடியல, பிரத்யாகார தியானம், சமாதி அந்த நிலையெல்லாம் அடைய முடியலன்னா அவங்களுடைய கதி என்ன, அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து இங்க கிருஷ்ணர் இடத்துல கேக்குறார். ஓகே, சோ அவங்களுடைய நிலை என்ன இங்க நம்ம பாக்குறோம். சோ யோகத்தின் விளக்கப்படம் அது என்ன? அது யோகத்தோட விளக்கப்படம் என்ன? ஒருவருடைய உண்மையான அடையாளம் என்ன அப்படின்னா, ஆஹ் நான் பகவானுடைய ஒரு அங்கம், அவருடைய சேவகன், அதுதான் நம்மளுடைய உண்மையான இது இல்லையா? பகவானுக்கும் அவருக்கும் உள்ள சம்பந்தத்தை கொண்டு வரக்கூடியது, அவருடன் நமக்குள்ள உறவை புதுப்பித்துக்கொள்ள நாம் என்னெல்லாம் செயல்கள் செய்யறோமோ அது வந்து யோகம் எனப்படுகின்றது. இந்த செயல்களின் மூலமாக நம்ம இறை அன்பை அடைய முடியும். சோ இதெல்லாம் வந்து யோகத்தோட ஒரு இது. சோ என்ன யோகங்கள் இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம்? 6வது அத்தியாயத்துல இருக்கும் நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். பிரதானமாக இருக்கிறது ஞான யோகம். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது, இந்த ஆத்மாவுடைய சுபாவம் என்ன, நான் எப்படி அவரோட கனெக்ட் ஆகுது, அது ஞான யோகம். ஞானத்தை விருத்தி செய்து கொள்வது. தியான யோகம், அதுதான் இப்ப அந்த 8 நிலைகள் இருக்கு, இதன் மூலமாக பகவானை போக்கஸ் பண்ணி நம்ம வந்து அடைய முடியும். அடுத்தது பக்தி யோகம். சோ பக்தி யோகம் இந்த விஷயங்கள் என்னது? பகவானுடைய ஒரு அங்கம், அவரை அவரோட நம்ம எப்படி இருக்கிற உறவை எப்படி புதுப்பித்துக் கொள்ள முடியும், அவருக்கு வந்து எப்படி நான் பக்தி தொண்டு செய்து நான் என்ன தூய்மைப்படுத்திக் கொண்டு பகவான் அடைவதற்கு முன்னேற முடியாது, அதெல்லாம். சோ இதுல ஞான யோகமும் தியான யோகமும் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கு. எனக்கு படிக்கக்கூடிய ஞானம் இருந்தாதான் வந்து மத்த புத்தகங்களையோ வேதங்களையோ நம்ம பார்க்க முடியும். ஒரு தடவை நம்மளுடைய ஏகநாம் மாதாஜி கூட கதை சொன்னாங்க இல்லையா? நம்மளோட சைத்தன்ய மகாபிரபு வந்து தென்னிந்திய நாடுகள்ல வந்து அவர் வந்து பிரயாணம் பண்றாரு. அப்போ ஸ்ரீரங்கம் வரும்போது ஒரு பக்தர் வந்து ஒரு சிஷ்யர் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை புக்கை வச்சுட்டு அழுதுன்னு இருக்காரு. அப்ப அவர் வந்து கேக்குறாரு என்ன ஆச்சுன்னு. இல்ல, என்னுடைய என்னுடைய குரு வந்து என்ன படிக்க சொல்றாரு, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகமாவது படிக்கணும்னு சொல்றாரு, என்னால ஒரு ஒரு லைன் கூட பார்க்க முடியல, ஒரு வார்த்தை கூட என்னால மனப்பாடம் பண்ண முடியல அப்படின்ட்டு அழறாரு. சரிப்பா, அதுக்கா நீ அழறேன்னா, இல்ல நான் அதுக்காக அழல, இங்க பாருங்க, பகவான் வந்து அனைத்திற்கும் வந்து பிரதானம், அவர்தான் காரண கர்த்தா. அப்படிப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேரோட்டியாக இருக்கார், பார்த்த சாரதியாக இருக்கார், பின்னாடி வந்து அர்ஜுனன் இருக்கார். அந்த போர்க்களத்துல எத்தனை குருக்ஷேத்திர எத்தனையோ கோடிக்கணக்கான இது
போர் வீரர்கள் எல்லா இடத்துலயும் போர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீ ரைட் சைடுல போ, லெஃப்ட் சைடுல போன்னு சொல்றதுக்கு முடியாது அர்ஜுனனுக்காக. அப்ப என்ன பண்றாரு, முதுகுல தன்னுடைய காலால கிருஷ்ணருக்கு ரைட் சைடுனா ரைட் சைடுல பிரஷர் கொடுக்குறாரு, லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு பிரஷர் கொடுக்குறாரு அர்ஜுனன். சோ அதை பார்த்து அழறாரு அந்த பக்தர். என்னுடைய கிருஷ்ணர் எவ்வளவு ஒரு உயர்ந்தவர், தன்னுடைய பக்தனுக்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காரா, இது யாரால சாத்தியமாகும்? கிருஷ்ணரை தவிர்த்து வேற யாராலும் சாத்தியமாக முடியுமா? என்னுடைய பகவான் எவ்வளவு தூரம் பக்தனுக்காக இறங்கி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர் அழறாரு. அதை நினைச்சு அது அவரால ஜீரணமே பண்ண முடியாம அழறார். அப்ப சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், இதுதான் உண்மையான ஞானம். உன்னை விட உயர்ந்த பக்தன் யாராக இருக்க முடியும் இல்லையா? சோ ஆஹ் ஆஹ் இத ஃபுல்லா நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். இதுதானே நம்மளுடைய சாரமே. இத்தனை வேதங்களை படிச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்? இதுதான் நம்மளுடைய சாரம்ன்றாரு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, தியான யோகம் கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். புலன்களை அடக்கி மனதை ஒருமுகப்படுத்துறது. ஞான யோகம் பகவானை பத்தி தேடிட்டே இருக்கிறது, அதுவும் நமக்கு கஷ்டம். படிக்காதவங்களா இருந்தாங்கன்னா எப்படி அதை தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதனால இது ரெண்டுத்துலயுமே தவறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனா பக்தி யோகம் அப்படி அல்ல. எப்படி இந்த பக்தி யோகம்? நவவித பக்தி தொண்டு, யாராவது சொல்லுங்க பாக்கலாம். 9 விதமான பக்தி தொண்டு, பக்தி யோகம்னு சொல்றமே, அதை எப்படி பண்றது? 9 விதமான பக்தி தொண்டு சொல்லுங்க பாக்கலாம் யாராவது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, லைன்ல இருக்கீங்களா? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்ரவணம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரவணம்னா என்ன? கேட்கறது, பகவானை பத்தி கேக்குறது. ஓகே, என்னென்னலாம் கேட்கலாம்? அவருடைய லீலைகளை கேட்கலாம். வேற? ரூப நாம. அவருடைய ஓகே உபதேசம், பகவத்கீதை கேட்கலாம். ஓகே பிரபு. கீர்த்தனம், ஓகே, அவருடைய நாம, வெரி குட். ஃபர்ஸ்ட் நான் ஸ்ரவண கீர்த்தனம்னா என்ன? அவருடைய நாமங்களை பாடுறது, பாடுறது. ஓகே, சோ பாடுறது பக்தி தொண்டு இல்லையா? இன்னொரு பக்தி தொண்டு. ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் கேக்குறது, கீர்த்தனம் பாடுறது. பாடுறது கேக்குறது. என்ன பாடுறோம் அதுல? பகவானுடைய நாமம், ரூபம், குணம், லீலைகள். தினமும் நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது அதை அப்படியே நம்ம காதால கேட்கிறோம். இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் கனெக்ஷன் இருக்கணும். மனசு அந்த சமயத்துல இன்னைக்கு என்ன பண்ணோம், இன்னைக்கு இதாச்சு, அவன் என்ன பண்றான் அப்படின்னு நினைச்சிச்சுன்னா ஓகே ஓகே, இது மனசு போறது நமக்கு தெரியுது, திருப்பி கொண்டு வரணும். திருப்பி கொண்டு பகவானுடைய நாமத்துல இந்த சைக்கிள்லயே நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மனசங்க ஒருமுகப்படுத்தப்படுது அப்படின்னு பாக்குறோம். சூப்பர் பிரபு. சோ ஸ்ரவணம், அவரை பத்தி கேக்குறது. அடுத்தது ரெண்டாவது கீர்த்தனம். சோ அதே சேம் பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை நம்ம பாடலா பாடுறோம் இல்லையா? பக்தர்களோட சங்கத்திலயோ ஃபேமிலியோட இருக்கவங்கள நீங்க பண்ணலாம், இல்ல நீங்களே கூட தனியா இது பண்ணலாம். ஓகே, கீர்த்தனம் பாடுறது. மூணாவது கீர்த்தனம், பாத சேவனம். அதுக்கு முன்னாடி மாதாஜி, அதுக்கு முன்னாடி சவணம், கீர்த்தனம், வந்தனம், அதுக்கு முன்னாடி அர்ச்சனம், அதுக்கு முன்னாடி ஸ்மரணம். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ பிரபு. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். சோ ஸ்மரணம்னா என்ன? நினைக்கிறது, கடவுளை. சோ நம்ம இன்னைக்கு கிளாஸ் கேட்டிருப்போம் இல்லையா? நமக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப மீண்டும் மீண்டும் அசை போடுவது அந்த நினைவுகளே. சோ பகவான் எப்படியெல்லாம் லீலை பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த கதையை நம்ம திருப்பி திருப்பி கேட்கறது, அதுல இருக்கக்கூடிய சம்பவத்தை நினைச்சு நம்ம ரொம்ப ஆனந்தம் அடைகிறது. அதுவும் ஒரு பக்தி தொண்டு. பாத்தீங்கன்னா ஒரு கதை, டைம் இருக்கா நமக்கு? அதுல ஒரு கதை மட்டும் நான் அதுல ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு தடவை என்ன ஆகுது, கிருஷ்ணர் அவருடைய சகாக்களோட என்ன பண்றாரு, எப்பவுமே அங்க பிருந்தாவனத்துல ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் போய், ஏன்னா ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க இது என் கிருஷ்ணனுக்கு மத்தவங்க யாரும் சாப்பிடக்கூடாது ஒளிச்சு வைக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே அவர் பண்றாரு இல்லையா? 100 மடங்கு அதை பண்ணுவார் பகவான். அப்ப எங்க ஒளிச்சு வச்சாலும் இவர் தனியா போக மாட்டார், அவருடைய சகாக்களோட போய் அந்த இது இன்க்ளூடிங் குரங்குகளையும் கூட்டிட்டு போவார். சோ இன்க்ளூடிங் அது அவர் அந்த இதை எடுத்துட்டு வந்துருவாரு. அப்ப எல்லா பிருந்தாவனத்துல இருக்க எல்லா கோபியர்கள் வீட்லயும் எடுத்தாச்சு. அப்ப சொல்றாங்க, இந்த முதல் நாள் பிளான் பண்றது, நாளைக்கு எந்த கோபி வீட்டுக்கு போலாம் அப்படின்ட்டு. சோ ஒவ்வொன்னா பிளான் பண்ணிட்டு கடைசியில ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு கோபி இருக்கா, அவ மட்டும் காலையிலே கிளம்பி போயிடுறா, அதனால எங்க வச்சிருக்கா என்ன தெரிய மாட்டேங்குது வெண்ணைய. நாளைக்கு நம்ம அவ விடிய காலையில போகும்போதே அவளை நம்ம வழி மறிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லையா? உடனே அதே மாதிரி அவங்க எல்லாருமே வந்து பிளான் பண்றாங்க. ஓகே, அவ இந்த வழியா தான் போவா, ரொம்ப காலங்காத்தாலே போயிடுறா அவ, நம்ம கரெக்டா இந்த இதை வந்து நம்ம இது பண்ணிடணும். அப்ப பிருந்தாவனத்துல இருந்து யமுனை நதியை கிராஸ் பண்ணி அவங்க வந்து மதுரா போய் அவங்க வந்து அந்த அந்த வெண்ணெய் எல்லாம் வித்துட்டு, மோர் அதெல்லாம் வித்துட்டு அவங்க திருப்பி வருவாங்க. சோ காலையிலேயே அவங்க கிளம்பி போறாங்க. போன உடனே என்ன ஆகுது, ஒரு ஒரு குறுகலான ஒரு வழி வருது. உடனே என்ன பண்றாரு, டக்குன்னு கிருஷ்ணர் வந்து முன்னாடி நிக்கிறாரு. உடனே கோபி வந்து பாத்துட்டு அப்படியே அப்படியே ஸ்தம்பிச்சுட்டா. என்னாச்சு, இவன் காலங்காத்தால இன்னைக்கு என்கிட்ட வந்துட்டானேன்ட்டு. அப்ப அவங்க கேக்குறாங்க, ஏன்பா இன்னைக்கு வேற யாருமே கிடைக்கலையா, நான் தான் கிடைச்சனா அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, எத்தனை நாள் நீ என்கிட்ட இருந்து ஏமாத்திட்டே போயிருக்க, இன்னைக்கு வந்து நீ வாழ சான்ஸே கிடையாது, நீ வேற வழியே இல்லை, நீ என்கிட்ட மாட்டிட்டாரு. அப்ப அவங்க இந்த கோபி சொல்றாங்க, ஆஹா சரி, ஓகே ஓகே, உனக்கு என்ன வெண்ணெய் தானே நான் தரேன், ஆனா வந்து நீ அதுக்காக ஒரு காரியம் பண்ணணும்னு. சரி என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்றாரு. உடனே நீதான் ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுவையாமே, அதனால நீ வந்து டான்ஸ் ஆடு, நான் வந்து உனக்கு வெண்ணெய் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே இருக்கிறது ஒரு குறுகிய சந்து. அப்ப அவங்க சொல்லவும் அவர் என்ன பண்றாரு, அந்த ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் அப்படி போடுறாரு இப்படி கையில. உடனே அவங்க அவங்க என்ன பண்றாங்க, ஸ்டெப் போட்டேன் என்னை கூடு அப்படின்றாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இது என்ன, நான் உன்னை டான்ஸ் ஆட சொன்னா ஒரே ஒரு ஸ்டெப் போட்டுட்டு இருக்க அப்படின்ட்டு. அவங்க என்ன பண்றாங்க, அதுக்காக கொஞ்சோண்டு எடுத்து தராங்க. உன்ன நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக வந்துடும். அவங்க சொல்றாங்க, நீ போடுற டான்ஸுக்கு இந்த ஸ்டெப் தான் நம்ம, நீ போடுற ஸ்டெப்புக்கு இந்த இதுதான் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஆஹ் அந்த அந்த கோபியோட அவர் இந்த மாதிரி அடுத்த அடுத்த ஸ்டெப் போடுறேன்ட்டு அந்த லீலை பண்றாரு. அத பார்த்து, அதாவது இதெல்லாம் உயர்ந்த பக்தர்களால மட்டும்தான் வந்து புரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சுக்க நம்ம ட்ரை பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ அவங்களோட அந்த கிருஷ்ணருடைய, நம்ம பார்க்கணும்ல, லட்டு கோபாலுக்கு வந்து ஒரு ஒரு கை முன்னாடி இருக்கும், இன்னொன்னு பின்னாடி இருக்கும், கால் பின்னாடி இருக்கும், அந்த மாதிரி. சோ அவர் வந்து அந்த ஸ்டெப் ஏற்கனவே இருக்கிறது குறுகலான சந்து. அப்ப கோபிகிட்ட ஏதோ கேக்குறது போல அவர் வந்து ஒரு ஸ்டெப் போட்டு அது அந்த ஸ்டில்ல அப்படியே நிக்கிறாரு அந்த இதோட. அதை பார்த்த மாத்திரத்தில், அவருடைய அந்த ரூபத்தை பார்த்த மாத்திரத்தில் கோபி வந்து என்ன பண்றாங்க, ஃபுல்லா அந்த அவங்க ஃபுல்லா அந்த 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 பாவத்திலேயே, அதுலயே வந்து அந்த நினைவே, அந்த அந்த ரூபத்தையே அவங்க வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்காங்க. கிருஷ்ணமயமா ஆயிடுறாங்க அவங்க. அந்த இதுலயே அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஃபுல்லா என்ன சொல்றது, வேற எந்த தாட்டுமே வரல. அவருடைய அந்த ரூபம் மட்டும், அவர் அப்படி கேக்குற அந்த ரூபம் மட்டுமே அவங்க மனசுல நிக்குது. அதை எடுத்துட்டு அப்ப என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை விட்டு அவங்க போயிடுறாங்க. அவரை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. கிருஷ்ணா இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஆஹ் யமுனை நதியை தாண்டியாச்சு. மதுரா போறாங்க. அங்க போய் அவங்க என்ன சொல்றாங்க, கிருஷ்ணனை வாங்கலையோ, கோவிந்தனை வாங்கலையோ, மாதவனை வாங்கலையோ, அவங்க எவ்வளவு தூரம் பகவானுடைய அந்த அந்த ரூபத்துல லயித்து இருந்தா, அவங்க வந்து தயிர் வாங்கலையோ, மோர் வாங்கலையோ, வெண்ணெய் வாங்கலையோன்னு சொல்றதுக்கு பதிலா பகவானுடைய அத்தனை திருநாமங்களையும் அவங்க சொல்லிட்டே போறாங்க. அப்ப அந்த இதுல இருந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, வயதுல மூத்த ஒரு கோபி வந்துட்டு கேக்குறாங்க, இவளுக்கு என்ன, என்னாச்சு இவ, என்னமோ உளறிட்டு இருக்காளே இவ அப்படின்னு சொல்லிட்டு, இங்க வா, என்ன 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 இன்னொரு தடவை சொல்லு, என்ன சொன்னேன்ட்டு. அப்ப அவங்க திருப்பி சொல்றாங்க, கிருஷ்ணனை வாங்கலையோ, மாதவனை வாங்கலையோ, கோவிந்தனை வாங்கலையோன்னு. அப்ப அவங்க வந்துட்டு, நீ சொல்றது உனக்கு புரியுதா, நீ நீ என்ன தலையில இது வச்சுட்டு, தயிரோட இதெல்லாம் வச்சுட்டு நீ என்னவோ சொல்லிட்டு இருக்கேன்னு. திருப்பி அவங்க அதையே சொல்றாங்க. சொன்ன உடனே, அப்படியா, எனக்கு கொஞ்சம் கோவிந்தன் வேணும், கொஞ்சம் மாதவன் வேணும், எங்க குடு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. கேட்ட உடனே அவங்க இந்த கோபி என்ன பண்றாங்க, தலையில இருக்கிறத எடுத்து கீழே வச்சு அத அந்த இதை திறக்க போறாங்க. அப்ப கிருஷ்ணருக்கு தோணுது, ஆஹா, என்னோட பக்தை வந்து இப்ப வந்து அவங்க எவ்வளவு தூரம் உயர்ந்த ஒரு நிலையில இருந்த பக்தையா இருந்தாங்கன்னா, இப்படி முழுவதும் கிருஷ்ணமயமா ஆனாதான் அந்த நாமங்கள் வரும் இல்லையா, கிருஷ்ணருடைய ஃபுல் இதுலயும் இருக்காங்க. அவர் எப்படி இருக்காரு பாருங்க. பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையில நடக்கிற போட்டி. அவர் என்ன நினைக்கிறாரு, அச்சச்சோ, இப்படி என்னோட பக்தை வந்து இப்ப அது உள்ள அவ சொன்னது மாதிரி கிருஷ்ணனும் கோவிந்தனும் மாதவனும் இல்லைன்னா அவளை எல்லாரும் பைத்தியக்காரின்னு சொல்லிடுவாங்களேன்னுட்டு அவங்க ஒரு ஒரு இதை திறக்கிறாங்க, ஒரு மண்பானையை திறக்கிறாங்க. அதுல இருந்து கிருஷ்ணர் எட்டி பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த இன்னொரு மூத்த கோபி இருந்தாங்களே, அவங்களுக்கே ஒரே ஆச்சரியம். என்ன இது, நான் பாக்குறது கரெக்ட் தானா, இல்ல எனக்கு ஏதாவது மாயையா இருக்கான்னு. இன்னொரு இத திறக்கிறாங்க, அதுல இருந்து இன்னொரு ரூபத்துல வந்து திருப்பி பகவான் எட்டி பாக்குறாரு. சோ இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பக்தர்கள் வந்து
ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க. அதுவும் வந்து இந்த கோபியர்கள். அதனாலதான் வந்து இருக்கிற பக்தர்களே வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறது ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் அந்த கோபியர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஸ்மரணம் அப்படின்றது வந்து அவருடைய நாமம், ரூபத்தை கூட ஸ்மரணம் பண்ண முடியுமானா நம்ம பார்த்துட்டோம், பகவானை பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த இதுல வந்து மற்ற நேரத்துல டைம் ஃப்ரீயா இருக்க போதோ இல்ல என்ன நம்ம ரூபம் பார்த்தியோ, காலையில அர்ச்ச விக்கிரகம் தரிசனம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதே ரூபத்தையே வந்து நம்மளால ஸ்மரணம் பண்ண முடியும் பார்க்கலாம். இந்த சாண்டிங்கோட அந்த டிப்ஸ் நீங்க சொன்னீங்க. நம்ம வந்து நேரா பகவானை பார்த்துட்டே நம்ம சாண்டிங் பண்ணோம் வச்சுக்கோங்க காலையில. மற்ற நேரத்துல நீங்க எப்பயாவது சாண்டிங் பண்ணும்போது அதே ரூபத்தை மனசுல நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது அது ரொம்ப போக்கஸ்டா நம்ம பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி அப்படின்றது வந்து ரொம்ப நேரடியாக இங்க பகவானுக்கு நம்ம வந்து நம்ம நேரடியா பண்றோம். அஷ்டாங்க யோகத்துல என்ன பண்றோம்? மனசை ஒருமுகப்படுத்துறோம், உள்ள இருக்கிறத நம்ம வந்து போக்கஸ்டா பண்ண பாக்குறோம். அங்க நேரடியா நம்ம எங்கேயும் சேவை பண்ணல. இங்க என்ன பண்றோம்? நேரடியாக அவருக்கு வந்து அவருக்கு வந்து நம்ம ஆஹ் ஆஹ் ஃபுல் என்ன சொல்றது, அர்ச்சனை பண்றோம், அவருக்கு வந்து தூபம் காட்டுறோம், அவருக்கு வந்து குளிப்பாட்டுறோம், அவருக்கு வந்து பாலாபிஷேகம் பண்றோம். சோ பக்தி தொண்டு என்பது ரொம்ப நேரடியான ஒன்று, மிகவும் எளிதான ஒன்று இல்லையா? நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா அந்த குழந்தைய நம்ம எப்படி பாத்துப்போமோ அது போல நம்ம வீட்டுல வந்து பகவானை வச்சோம்னா அவருக்கு வந்து நேரடியாக நம்ம எளிமையாக பக்தி தொண்டு பண்றோம் அப்படின்றத பாக்குறோம். அதுவும் இல்ல, இது ரொம்ப துரிதமான ஒன்று. இப்ப நம்ம கிருஷ்ணனை நினைச்சோம், அப்ப காலையில நீங்க மங்களாரத்தி பார்த்திருந்தீங்க, அப்ப காலையில என்ன ரூபத்தை பார்த்தீங்க, இப்ப நினைச்சா கூட நம்மளால அதை வந்து நினைக்க முடியுது. ரொம்ப துரிதமான ஒன்று, பாதுகாப்பான ஒன்று. இந்த மற்ற இதெல்லாம் வந்து பாதுகாப்பா இப்ப இந்த அஷ்டாங்க யோகத்துல பாக்குறோம், முழுமையா 8 நிலையை முடிச்சாதான் அதுல வந்து நம்ம உயர முடியும். பட் இங்க வந்து அப்படி கிடையாது. பகவானை பத்தி கேட்கறது ஏதாவது கஷ்டம் இருக்கா? காலையில எனக்கு டைமே இல்ல, நான் பிள்ளைங்களை கிளப்பணும், வீட்டு வேலை பார்க்கணும், பிரசாதம் ரெடி பண்ணணும், அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு பக்கம் ஆன்லைன்ல கிளாஸ் போயிட்டே இருக்கும். நீங்க உங்களோட வேலையை பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஸ்மரணம் பகவானை பத்தி கேட்ட மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் இன்க்ளூடிங் மீ, நிறைய பேர் வந்து நம்ம அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். சோ ஸ்ரவணம் ரொம்ப கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல. அது நான் என்னோட வேலையை வந்து இன்டர்ஃபியர் பண்ணாது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். 4வது மாதாஜி சொன்னீங்களே, ராதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாதசேவனம், பாதசேவனம். சோ பாதசேவனம் ஒன்னொன்னுக்கு எக்ஸாம்பிள் இருக்கு. ஸ்ரவணம் யாரு எக்ஸாம்பிள்? என்ன இது எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்க்கலாம். பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை யாரு கேக்குறாங்க, யாரு சொல்றாங்க? ஸ்ரவணம் எக்ஸாம்பிள். பரீட்சித் மகாராஜா, சுக மகரிஷி. பரீட்சித் மகாராஜா, சுக மகரிஷி. பரீட்சித் மகாராஜா கேக்குறாரு. 7 நாள்ல நான் இறந்து போயிடுவேன்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு இல்லையா? அப்ப இந்த 7 நாள்ல என்ன செய்தால் நான் இந்த மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு வர முடியாது? யாரு? உயர்ந்த பரீட்சித் மகாராஜர். பரீட்சித் மகாராஜர் யாரு? அவர் கர்ப்பத்துல இருக்கும் போதே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்ட ஒருத்தர். அவர் வந்து கர்ப்பத்துல அந்த சிசுவா இருக்கும் போதே அவரை சுத்தி சுத்தி பகவான் வந்து காப்பாத்துறாரு அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து. அஸ்வத்தாமன் இந்த பாண்டவர்கள் வம்சத்துல யாருமே இருக்க கூடாதுன்னு உத்தரையோட கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அர்ஜுனனுடைய பேரப்பிள்ளை அந்த குழந்தை கூட அழியணும்னு பிரம்மாஸ்திரத்தை வந்து ஏவி விடுறார். அந்த பிரம்மாஸ்திரத்தை கர்ப்பத்துக்கு உள்ளார போய் அந்த சிசுவை சுற்றி சுற்றி காப்பாற்றுகிறாராம் பகவான். அதனாலதான் பரீட்சித் வெளியில வந்தோடனே ஒவ்வொருத்தரையும் பரீட்சை பண்ணி பாக்குறாரு. இவர் தானா என்ன உள்ள இருக்கும்போது காப்பாத்தினவர், இவர் தானான்னு ஒவ்வொருத்தரையா பரீட்சை பண்றாரா? அதனால அவருக்கு பேரு பரீட்சித் அப்படின்னு இன்னொரு கதையும் கூட உண்டு. சோ ஸ்ரவணம் வந்து நான் 7 நாள்ல எனக்கு மரணம் சம்பவித்தால் அதற்குள்ள நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணா நான் கதியை அடைவேன், மீண்டும் இங்க வரமாட்டேன்னு ஃபுல் போக்கஸ்டா. சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, நீராகாரம் கிடையாது, ஒண்ணுமே இல்ல. அப்படி அந்த நிலையில அமர்ந்தார். அதுல அப்படியே சுகதேவர் கிட்ட இருந்து கேக்குறார். அதனால நம்மளுடைய அந்த அந்த ஸ்ரவணம் என்பது இந்த உண்மையான குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட தன்னுணர்வை பெற்ற இந்த ஆத்மாக்கள் கிட்ட இருந்து நாம வந்து கேட்கணும். அதை தவிர்த்து வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப போக்கஸ்டான ஹியரிங் அண்ட் லிசனிங் ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்ப நான் சொன்ன பாருங்க எக்ஸாம்பிள், காலையில மத்த வேலையும் பண்ணிட்டே நம்ம கேட்கும், பட் இருந்தாலும் நம்ம வேற இதுல ஆக்டிவிட்டிஸ்ல இருப்போம். ஆனா லிசனிங்ன்றது என்னது, என்ன நம்ம கேட்கிறோமோ அதை அப்படியே மனசுக்குள்ள உள்வாங்கிறது. சோ பரீட்சித் மகாராஜர் அதான் பண்ணார். சோ ஸ்ரவணம், அது ஸ்ரவணம். மாதாஜி கரெக்டா சொன்னாங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம் எக்ஸாம்பிள் நிறைய இருக்கு. எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி, முதல் நாரத மகரிஷி. நாரத மகரிஷி வந்து பகவானை பத்தி பாடுறாரு. மூலக சஞ்சாரி, எங்கேயும் பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. பாட்டு பாடுறது கீர்த்தனம். ஓகே, நீங்க ஆண்டாள் நாச்சியார் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மீராபாய் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் துக்காராம், அவர் வந்து உயர்ந்த பக்தர். இவங்க எல்லாம் வந்து பகவானுடைய இதை பத்தி கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம்
ஆழ்வார்கள் எல்லா ஆழ்வார்கள் ஆழ்வார்களும் எல்லா உயர்ந்த பக்தர்களும் வந்து நிறைய பாசுரங்கள் பாடியிருக்காங்க. நம்ம வந்து பாசுரம் சொல்றோம் தமிழ்ல. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா அபங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கரெக்ட் தானே மதஜி? ஆமா மாதாஜி, மகாராஷ்டிரால ஆமா. அபங்கம். மகாராஷ்டிரால அபங்கம் இத்தனை 100, 1000 அந்த மாதிரி ஏதோ கணக்கு வச்சு அவங்க வந்து பண்றாங்க. இன்னொரு நாள் கிளாஸ்ல நம்ம அவங்கள பத்தி பார்க்கலாம். அவங்களும் ரொம்ப உயர்ந்த பக்தர்கள். சான்ஸே இல்லாத எப்படி வந்து இதெல்லாம் நம்ம வந்து சாத்தியமான்ட்டு. ஆஹ் ஆஹ் நம்ம கோ சவுத்துல கோரகும்பர் அவர் தெரிஞ்சவர் வந்து உம் சவுத்துல தெரிஞ்சவர் தியாகராஜ பாகவதர். தியாகராஜ பாகவதர். யா, வெரி குட். கரெக்ட் மாதாஜி. சோ ஸ்ரவணம், கீர்த்தனம். தேர்ட் விஷ்ணு ஸ்மரணம். எக்ஸாம்பிள். மாதாஜி சாண்டிங் கூட எஸ் இதுல பிரபு, வருது இல்லையா? எஸ் பிரபு, எஸ் பிரபு. கீர்த்தனம் எஸ், கீர்த்தனம். கீர்த்தனத்திலயும் வரும் விஷ்ணு ஸ்மரணம். பகவானை பத்தியே ஸ்மரணம் பண்றது. 24 மணி நேரத்துல 22 மணி நேரமும் ஹரிதாஸ் தாக்கூர் வந்து என்ன பண்றாரு? பகவானுடைய திருநாமத்தை உச்சாரிட்டு இருக்காரு. சாண்டிங் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே பகவானை பத்தியே நம்ம சொல்றோமே. சில சமயம் நம்ம வந்து நிறைய பேரு நம்ம வேலைக்கு போவோம், இல்ல வீட்டுல இருக்கோம். நமக்கு முன்னாடி இருக்கவங்க வந்து திடீர்னு ரொம்ப கோபமாகவோ இல்ல ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்கன்னா அதோட வைப்ஸ் நமக்கு வருமா வராதா? இப்ப நீங்க நீங்க நல்ல நிலையில தான் இருக்கீங்க. ஒருத்தவங்க உங்களை பார்த்துட்டு ரொம்ப கோவமா முறைச்சு பார்த்துட்டு போறாங்க, இல்ல ஏதாவது சொல்லிட்டு போனாங்கன்னா அதோட இம்பாக்ட் நமக்கு வருதா வரலையா? வரும் வரும் மாதாஜி. வரும். இல்ல அவங்க ரொம்ப சிரிச்சிட்டு எப்படி இருக்கீங்கனாலும் நம்ம மைண்ட் கொஞ்சம் டிப்ரெஸ்டா இருந்தாலும் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வருதா வரலையா? வருது ஆமா. மாதாஜி. வெறும் பாவத்துக்கே அப்படின்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பக்தர்களுடைய அந்த ஆரா வந்து எவ்வளவு தூரம் இருக்கும் இல்லையா? சோ 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் வந்து ஹரிதாஸ் தாக்கூர். அதனாலதான் அவர் வந்து நாமாச்சாரியார் அப்படின்னு சொல்றோம். பகவானுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்காருன்னா அப்ப எவ்வளவு ஒரு உயர்ந்த பக்தரா இருப்பாரு. அப்ப அவர்கிட்ட எவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ஒரு ஒரு விலை மாதுவை ஒருத்தவங்க செட் பண்ணி அனுப்புறாங்க அவரை கலங்கப்படுத்தணும்னு. அந்த அம்மா அப்ப என்ன பாவத்துல உள்ள போயிருப்பாங்க. ஆனா அவருடைய அந்த சாண்டிங்கோட இம்பாக்ட் பாத்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்களை கூட மாற்றி அமைக்கின்றது. அதனால நம்மளுக்கு வந்து முடிவில்லாத ஒரு ஒரு பிரச்சனைன்னு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. அத எல்லாமே நமக்கு வந்து ஒரு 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 சொல்யூஷன் இருக்கு. சோ நம்ம வந்து கொஞ்சம் நிதானமாக இது பண்ணணும். அதை எப்படி சார்ட் அவுட் பண்றதுன்னு. அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? இந்த கிருஷ்ண பக்தி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம எல்லாம் ஒரே நாள்ல வந்து பக்தர்களாக ஆயிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் பிராக்டிஸ் பண்ணுவோம். சிலர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, என்னால சாண்டிங் வந்து கரெக்டா ஒரு இது ஃபோக்கஸ்டா இது பண்ண முடியல. ஒரு நாள் 2 ரவுண்ட் தான் பண்ண முடியுது, 3 ரவுண்ட் தான் பண்ண முடியுது. ஒரு ஸ்டெடியா வர மாட்டேங்குது. நான் ட்ரை பண்றேன். இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம எல்லாம் வந்து அந்த இப்ப ஸ்டார்டிங் இதுல தான் இருக்கும். ஆனா அத வந்து என்ன பண்ணணும்? மேக்ஸிமம் அந்த ஒரு லிமிட் செட் பண்ணா அத ட்ரை பண்றோம். பண்ணிட்டே இருக்கணும். ஒரு விழுந்துட்டோம், ஒருவேளை முடியல அப்படின்னா அதை விட்டுட்டு போயிடக்கூடாது. பக்தியை விட்டு போயிடக்கூடாது. மீண்டும் வந்து நம்ம ட்ரை பண்ணணும். எப்படி ஒரு பாக்ஸிங்ல ஒரு ஆப்போனன்ட் வந்து நம்மள பீட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நம்மளால அதை எடுக்க முடியாம விழுந்தனா அதுக்காக நம்ம விழுந்துட்டோம்னா தோல்வி அடைஞ்சிரும். நம்ம மீண்டும் அத அவங்கள திருப்பி சண்டை போட ட்ரை பண்ணுவோம்ல. அது போல இந்த மாயாவை நம்ம வெல்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். முயற்சி என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்மள வீழ்ந்தாலும் அந்த முயற்சி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? மீண்டும் எழ முடியும். வீழ்ந்தேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு கூட ஒரு வார்த்தை சென்டென்ஸ் இருக்கு. அத வந்து நம்ம அடிக்கடி சொல்லிக்கணும். மாயா கிட்ட வந்து இன்னைக்கு என்னால பண்ண முடியல அந்த அத மனசுக்குள்ளே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பூஸ்டப் ஆகி நம்மளோட அந்த பாரதியார் வார்த்தை 16 ரவுண்ட் சாண்டிங் வீழ்வேன் பண்ண என முடியும். நினைத்தாய் மாதாஜி. வீழ்ந்தேனா வீழ்ந்தேன் தானே வீழ்வேன் என பிரபு. நினைத்தாயோ அப்படின்னு பாரதியார். வீழ்வேன் நினைத்த அப்படி ஒரு சக்தியோட நம்ம வந்து மாயாவை பத்தி பேசிக்க வேண்டியதா. வீழ்வேன் நினைத்த என்னோட 16 ரவுண்ட் நான் முடிச்சிருவேன் பாரு எப்படியாச்சும் அப்படின்னு. சோ நம்ம வந்து அந்த மாதிரி ஆஹ் பாசிட்டிவ் மோட்டிவேஷன் நமக்குள்ளேயே இருக்கணும். சோ இருக்கிற எல்லா யோகங்கள்லயும் ரொம்ப உயர்ந்ததும் எளிதானதும் இந்த கலியுகத்துக்கு சரியான ஒண்ணு எது அப்படின்னாக்கா இந்த பக்தி யோகம். நம்ம கிட்ட ஆயுள் நாட்கள் அதிகமாக கிடையாது, வாழ்நாள் கிடையாது நம்ம கிட்ட. ஏன்னா கலியுகத்துல எல்லாமே வந்து புலன்கள் குறைபாடு இருக்கு. சாதாரண விஷயத்துக்கு கூட நம்ம சண்டை போடுவோம். மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கு. லக்ஷ்மி என்பது நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு செல்வம் தேவை இல்லையா? கையில காசு இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? கண்டிப்பா செல்வம் தேவை. அப்ப அந்த செல்வம் வேணும் அப்படின்னாக்கா ஆமா, சஞ்சலமான ஒன்று. அதே சமயம் அது பின்னாடியும் நம்ம ரொம்ப போயிடக்கூடாது. ஆனா நமக்கு வந்து தேவை. அப்ப அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய அந்த பௌதிகமான கடமைகளையும் செய்யணும், ஆன்மீகம் சார்ந்த கடமைகளையும் செய்யணும். அதனால ஆஹ் இந்த கலியுகத்துல எப்படி என்ன நிலையில நம்ம இருக்கோமோ அந்த நிலையில இருந்து நம்ம
நம்மளுடைய டியூட்டிஸ வந்து நம்ம டிஸ்பர்ஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே அடுத்தது வெற்றி கிருஷ்ணா. அடையாத யோகியோட நிலை. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இவர் தானே 3.5 ம். லட்சம் தினம் இது பண்ணுவார். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்லுவார் பக்தி தாஸ் டாக்கூர்ஜி. ஆமா 3.5 லட்சம் ஒரு நாளைக்கு சொல்லுவார். ராமாச்சாரியார். ஹரிதாஸ் தாக்கூர். எஸ் மாதாஜி. எஸ் ஹரிதாஸ் ஹரிதாஸ் டாக்கூர். ஹரிதாஸ் டாக்கூர். கரெக்ட் கரெக்ட். ஏன்னா அது பாகவதத்துல வருது. அவர் 3.5 லட்சம் சொல்லுவாராம் ஒரு நாளைக்கு. ஹரிவோல் மாதாஜி. எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. எந்த கேண்டோல இருக்கீங்க மாதாஜி பாகவதத்துல? பாகவதத்துல 5th கேண்டோல இருக்கும். 5th கேண்டோவா? ஆமா. தமிழ்ல இந்தியா இங்கிலீஷா? ஹிந்தி தான் பியோர் ஹிந்தி தான். எனக்கு நான் தான் கேட்டேன் அவள்கிட்ட. ஹிந்தி தான். சாப்டர் அவளே சொல்லிட்டா. என்ன சாப்டர்? காண்டோல இப்போ வருது பிருத்து மகாராஜ் வருது இப்போ. ஓ Next ஹரிவோல் Wednesday மாதாஜி. பிருத்து எஸ். மகாராஜோடது அவளோட டீடைல் அவ பிள்ளைகள் ஓகே. அவ இது எல்லாம் வருது. நெக்ஸ்ட் சூப்பர். புரஞ்சயன் அவனது வருது. அது ஸ்டார்ட் பண்ணணும். எஸ் அதுல எஸ் எஸ். அது என்னன்னாக்க நாங்க முழுக்க படிக்கணும். 7-8 பேர் இருக்கும். படிச்சிடுவோம் ஹரே ஃபுல்லா. கிருஷ்ணா. சூப்பர் சூப்பர் மாதாஜி. டீடைல் எல்லாம் படிச்சா விட்டு எல்லாம் உயர்ந்த பக்தர்கள். நமக்கு தேங்க்யூ மாதாஜி. டவுட் இருந்தா நான் கேட்பேன். எனக்கு கொஞ்சம் டவுட் வரும். ஐயோ நீங்க எவ்வளவு டவுட் கேக்குறீங்க நீங்க அப்படின்றதுனால நீங்க ரொம்ப நன்னா படிக்கிறீங்கன்னு சொல்லிடுவோம் மாதாஜி. நீங்க நம்ம லெவல் 2வே விட மாட்டேங்கிறீங்க. லெவல் 5ல நீங்க விடுவீங்க. லெவல் 6 இல்லையா? பாகவதம் படிக்கிறதுல லெவல் 6. அப்ப அங்க கண்டிப்பா இல்ல வரும் உங்களுக்கு. லெவல் 6 இப்போ 6th வந்தாச்சு நாங்க. அதாவது புஸ்தகம் வந்து 4வது புஸ்தகம். அதுலயே நிறைய சாப்டர்ஸ் இருக்கும். 4வது புஸ்தகம். முதலாச்சு 2ஆச்சு 3ஆச்சு 4வது. அப்படி ஓகே மாதாஜி. 4வது தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஆ. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். சோ இப்ப அர்ஜுனன் கேட்டாரு இல்லையா பக்குவமடையாத யோகிகளோட கதி என்னன்ட்டு அதை இங்க சொல்றாங்க. இந்த வெற்றி அடையாத யோகியோட நிலை என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா ஏன் அந்த மாதிரி வெற்றி அடையாம போறோம் அப்படின்னாக்கா சில சமயம் நான் வந்து முழுமையாக இந்த 8 நிலையும் முடிச்சிடுவானா அப்படின்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மை. மனம் சில சமயம் நான் என்னதான் புலன்களை கட்டுப்படுத்தி சரியா போனாலும் வீழ்கிறது. நம்ம விஸ்வாமித்திரருடைய வீழ்ச்சியை பார்த்தோம். அந்த ரிஷியோட பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. தண்ணிக்குள்ளார வந்து அவர் வந்து எத்தனையோ வருடங்களாக வந்து அவர் ரொம்ப ஆஹ் மெடிடேட் பண்றாரு. ஒரு 2 மீன் குஞ்சுகள் நினைவதை பார்த்த உடனே ஹரே கிருஷ்ணா மாதிரி சௌபரி முனிவர். முனிவர். சௌபரி முனிவர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி மனதை வந்து அங்க அலைப்பாய்ந்ததுனால ஸ்திரமற்ற நிலையற்ற மனதால இந்த மாதிரி வருது அப்படின்னு. ஓகே அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு கிருஷ்ணர் இங்க பதில் சொல்ல போறாரு. என்னன்னு சொல்றாரு? சோ ஆன்மீகத்திலையும் வெற்றி அடையாமல் பௌதீகத்திலும் வெற்றியடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா அப்படின்றது போல கேக்குறாரு. சோ அவங்க வந்து பௌதீகத்தை விட்டு ஆன்மீகத்துக்கு வந்துதான் ட்ரை பண்றாரு. 8 நிலைக்கு போகாம வீழ்ச்சி அடைஞ்சிட்டா என்ன அப்படின்றத வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ வெற்றி அடையாத யோகி அந்த சிதறிய மேகம் போல அந்த ஸ்கேட்டர்ட் ஆன மாதிரி இருக்காங்க. 2த்துலயுமே வந்து ஒரு ஒரு முழுமையடையாத ஒரு நிலை இருக்கே அவங்களோடது என்ன அப்படின்னு. பெயரளவு பௌதீக சுகங்களின் தியாகம் ஆன்மீக இன்பம் அடைவதில் தோல்வி. இதுதான் அவங்களுடைய நிலையாக இருக்கு. அப்ப கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாருங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா சந்தேகங்களையும் தீர்க்க முடியும். ஏன்னா அவரே காலம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கடந்த காலம் நிகழ்காலம் வருங்காலம் அனைத்தையும் முழுமையாக அறிந்தவர் ஸ்ரீ கிருஷ்ணர். எல்லாருக்கும் சமமானவர். அதனால அவருக்கு சமமானவராக யாரும் இருக்கவும் முடியாது. அனைவரையும் ஒரே மாதிரி பாவிக்கிறாரு. அதனால இந்த மாதிரி கேள்விகளை அர்ஜுனன் கேட்கிறார் சந்தேகத்தை. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு பாருங்க. நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. ஹரிபோல். பௌதிகமான விஷயத்துக்கு தான் வந்து வீழ்ச்சி. ஆனா அந்த ஆன்மீகமான விஷயத்துக்கு வந்து வீழ்ச்சி என்பதே கிடையாது. இப்ப ஒரு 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 நல்ல நிலையில வந்து அவங்களால முழுமையா பண்ண முடியல அப்படின்னா அவங்க அடுத்த பிறவில எதுல விட்டாங்களோ அதுல இருந்து அவங்களுடைய பக்தி தொண்டை அடையறாங்க. நன்மையை செய்யக்கூடியவர்கள் தீமையை அடைவதே கிடையாது. அந்த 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 மாதிரியான மக்களுக்கு இந்த உலகிலும் அழிவில்லை, பௌதிக ஆன்மீக உலகிலும் வந்து அழிவு என்பதே கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? ரொம்ப முக்கியமான பதம் இது. சோ அவர் என்ன பண்றாரு? புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றார். சோ அந்த புண்ணியமான ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த லோகத்துல அவங்க வந்து பிறக்குறாங்க. நம்ம பாக்குறோம்
புவர்லோகம், பூலோகம், ஸ்வர்கலோகம், இந்திரலோகம் அல்லது சொர்க்கலோகம் அந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம். மகர லோகம், 6 லோகங்கள் மேல கீழே வந்து 7 லோகங்கள் இருக்கு. இவங்க புண்ணிய செயல்கள் பண்ணதுனால அதனுடைய பலன்களை அந்தந்த லோகங்களுக்கு சென்று அடைவார்கள். அதை அடைந்த பின்னர், அதை அடைஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி இந்த பௌதீக லோகத்துல பெரும் செல்வந்தர்களின் குடும்பத்தில் அவங்க பிறக்குறாங்க. இது ஏன் செல்வந்தர்கள் குடும்பத்துல பிறக்குறாங்க? அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து அந்த உடல் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய கஷ்டம் இருக்காது இல்லையா? சோ அவங்க செல்வந்தர்களாக இருக்கும் போது, இல்லைன்னா நம்மளுக்கு முதல்ல என்ன வரும், நான் சாப்பிடுறதுக்கு என்ன பண்றது இல்லையா? சோ அந்த உடல் சார்ந்த தேவைகள், புலன்களின் தளம், புலன்கள் வந்து சாட்டிஸ்ஃபை ஆனாதான், எனக்கு வயிற்றுக்கு எதுனா போனாதானே நான் வந்து மனசை பத்தியோ பகவான பத்தியோ அப்படிலாம் நான் திங்க் பண்ண முடியும். இப்ப நான் சாப்பிடுறதுக்கே ஒண்ணும் இல்லாதப்ப நான் மனசை கட்டுப்படுத்துறத பத்தி நான் உயர்ந்த பக்தியில இருந்தேன், இல்ல ஒரு ரிஷியாகவோ முனியாகவோ இருந்தா அந்த உடல் தேவைகள்லாம் பெருசு இல்ல. ஆனா ஒரு சாதாரண மனிதன், சாமானியனுக்கு என்ன முக்கியம்? சாப்பாடு, இருக்கிற இடம், அந்த அந்த நம்ம மாஸ்லோ ஹைரார்கி தியரின்னு சொல்லுவோம். அந்த பிசியாலஜிக்கல் பேசிக் நீட்ஸ் தான் அவங்க போக்கஸ்டா இருப்பாங்க. அடுத்துதான் லவ் அண்ட் பிலாங்கிங், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கு. சோ இங்க அவங்க என்ன பண்றாங்க, ஒரு செல்வந்தர்கள் குடும்பத்துல பிறக்கிறதுனால உடல் சார்ந்த தேவைகளுக்காக அவங்க கடினப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவங்க மனது ஞானமயம், ஆனந்தமயத்தை நோக்கி அவங்க போக முடியும்ன்றாரு பகவான். ரொம்ப நாளா பயிற்சி பண்ணி அதுல முழுமை அடையல அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஞானத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஆன்மீகங்களின் குலங்களில் பிறக்கிறது உறுதி. ஏன் அப்படின்னா, இந்த ஆன்மீகத்துல அவங்களுடைய பரம்பரையாக இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி எக்ஸால்டட் இதுல இருக்காங்க. அப்ப திருப்பி இவங்க வந்து இந்த பௌதிக விஷயத்துல இருக்க வேண்டிய, ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஆன்மீகம் உயர்ந்தது அப்படின்ற அந்த பௌதிக கலங்கங்கள்ல தான் உயர்ந்து இருக்காங்க. அப்ப அவங்க அந்த குலத்துல பிறக்கிறதுனால அந்த சங்கத்தின் மூலமாக அவங்க பகவானை அடைய முடியும். ஆனா இந்த மாதிரியான பிறவி வந்து நிச்சயமாக உலகில் மிக அரிதானதாகும். ஆச்சாரியர்கள் எல்லாமே இந்த மாதிரி நம்ம நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் பகவானுடைய தூதுவர்கள் நமக்காக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்ற யோகி உயர் லோகங்கள்ல நீண்ட காலம் வாழ்றாங்க. நல்ல அந்தன வைஷ்ணவன் குடும்பத்துல பிறக்குறாங்க. பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்துல பிறக்கின்றார்கள். இதுல வந்து அந்தணர்கள் குடும்பத்துல பிறங்கக்கூடியவங்க வந்து நீண்ட கால பயிற்சியில வந்து ஆஹ் உம் வெற்றி அடையாதவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆன்மீக குலத்தில் அவங்க பிறக்கிறாங்க. குருமைந்தனே அத்தகைய பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்கு அந்நிலையிலிருந்தே மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கின்றான். நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்திருக்க எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து பரதரை பாக்குறோம், மானுட பரதர் இல்லையா? அவர் வந்து என்ன பண்றார், முதல்ல ரிஷி, அடுத்து வந்து மானாக பிறக்கிறார். மானாக பிறந்ததுக்கு அப்புறம் திருப்பி அடுத்த பிறவில ஒரு வைணவ குடும்பத்துல பிறக்கிறார் இல்லையா? சோ அப்ப அவருக்கு வந்து பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கு. ஏற்கனவே நான் ஒரு பிறவியவே வந்து ஒரு ஜென்மத்தையே வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், இனி இதை நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். சோ அவங்களுக்கு வந்து முந்தைய பிறவியோட திவ்யமான உணர்வுகள் இருக்கிறதுனால அவங்க மீண்டும் பக்தி தொண்டு செய்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர் சாங்கிய தத்துவத்தை புரிந்து கொண்டு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை உணர்ந்து அவரை அடையறாங்க. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகின்றான். சோ அதனால அவர் வந்து இயற்கையாகவே வந்து ஆஹ் ஆஹ் பகவானை நோக்கி கவரப்படுகின்றான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளில் இருந்து உயர்ந்து நிற்கின்றான். எக்ஸாம்பிள் ஹரிபோல். நான் அந்த ஸ்லைட பாக்கல, நான் உங்ககிட்ட ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். பாருங்க, இங்க இருக்காரு பாருங்க பரதர் இல்லையா? பரதர் வந்து 24 மணி நேரம் பகவானுடைய ஸ்மரணத்திலே தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானையே நினைச்சிட்டு இருக்காராம். காலையில அவர் வந்து அந்த புஷ்பங்கள்லாம் எடுத்துட்டு மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானுக்கு பூஜை பண்றது போல கையில அந்த மலரை எடுத்தாரு அப்படின்னாக்கா அவருடைய அந்த ரூபத்தை பார்த்துட்டு அப்படியே மயங்கி மயங்கி நிக்கிறாரு. அப்போ அவர் கையில இருந்து பூ காய்ந்து விழுந்துருமா. காலையில ஆரம்பிச்சது சாயந்தரம் வரைக்கும் அந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அவர் வந்து உயர்ந்த நிலையில இருந்த ஒரு ரிஷி. அப்படிப்பட்டவர் ஒரு மானின் மேல வந்து ஒரு கருணை வச்சதுனால இல்லையா? அச்சோ, இந்த இந்த கதை நம்ம அப்புறம் இதுல கூட நம்ம பார்க்கலாம். அது கருணை வச்சதுனால என்னாச்சு, அவருக்கு மானையே நினைச்சிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு வந்து அடுத்த பிறவி மானா கிடைச்சது. மானா வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஞானம் வருகின்றது. ஆஹா, நான் இந்த ஒரு பிறவியவே வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய குடிலையே சுத்தி சுத்தி வரார். அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய உச்சிஷ்டம், அவங்க சாப்பிட்டு வச்ச பிரசாதத்தை எடுத்துக்கிறார்.
கிளாஸ் முடிச்சிட்டு அது போல அவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு எல்லாம் பண்றார். பக்தி தொண்டுனா பகவானை பத்தின நாம ரூப குணலீலைகளை கேட்கிறார். சோ அப்படி செய்து அவர் என்ன பண்றார், அடுத்த பிறவில மானுட பரதராக திருப்பி பரதராக பிறக்கின்றார். ஒரு ஜடம் போல கண்ணு காது கேட்காதவங்க இருந்தா எப்படி இருப்பாங்க? என்ன சொன்னாலும் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுறது, அது வந்து உயர்ந்த சுவை தாழ்ந்த சுவை அதெல்லாம் இல்லாம ஒரு ஜடம் மாதிரி இருக்காரு. ஆனா சாங்கிய தத்துவத்தை ரகுகுண மன்னனுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. சோ அப்படி வந்து அவர் வந்து பகவான் அடைந்தார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ மாதாஜி மேலும் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டா, சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. நம்ம வீட்ல நம்ம வந்து சாண்டிங் ஜோரா பண்ணணும்னா கூட வீட்ல இருக்கிற ஒரு புழு பூச்சி இந்த பறவைகள் எல்லாம் கேட்கறதே அதுகளுக்கு கூட ஒரு உன்னதமான பிறவி கிடைக்கும். உண்மை உண்மை மாதாஜி உண்மை. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா இந்த 44வது இதுல பொருளுரையில போட்டிருக்க ஹரிதாஸ் டாக்கூரை பத்தி தினம் அவர் இஸ்லாமிய மதத்தினர். அப்படியும் அவர் தினம் 3 லட்சம் இது சொல்லுவார், ஜபம் செய்வார். அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபுக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். அது போட்டிருக்கார். ஒருவன் தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடலாம். 2 நிமிஷம் பக்தர்கள் கொஞ்சம் 45. மேலும் அவர் என்ன பண்றார், தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா கலங்கங்களிலிருந்து தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகின்றார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. சோ இதுல நம்ம என்ன பண்றோம், அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு இல்லையா? சோ இந்த அஷ்டாங்க யோகம் அப்ப எதுக்கு நம்ம முழுமை அடைவோமானும் தெரியாது. அப்ப எதுக்கு இது ரொம்ப கடினமான ஒன்றா தெரியலையா நமக்கு? அப்ப இதை விட உயர்ந்தது எது நமக்கு? நமக்கு வந்து பக்தி யோகம். நம்ம சொல்லுவோம்ல, ஹை பட்ஜெட் வேணாம், லோ பட்ஜெட்லயே நம்மளால என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம்ட்டு பௌதிகமாக. சோ அது போல பக்தி மார்க்கம் வந்து ரொம்ப சிறந்த ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பற்பல பயிற்சிகள் பயின்று அவங்க பகவான் அடையறாங்க அப்படின்னு. சோ தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செய்பவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். எனவே அர்ஜுனா எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. ஏற்கனவே நம்ம சந்நியாச யோகம் 5வது அத்தியாயத்துல பார்த்தோம். பலன்களின் மேல பற்றில்லாம இருக்கிறதா உயர்ந்த சந்நியாசம். யாரெல்லாம் தவம் பண்றாங்களோ, அது ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்ல இல்லையா? ஒரு 5 நிமிஷம் மொபைல் இல்லாம இருக்க மாட்டேங்குது மனசு. இந்த 1 மணி நேரம் இதுல வந்து 1000 சிந்தனைகள் நமக்கு வருது. சோ இந்த தவம் புரியறவங்க புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானே கதின்னு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட ஞானிகள் வந்து ரியலி உயர்ந்தவர்கள் இல்லையா? அவங்க எந்த பலனை எதிர்பார்த்து செய்யல. கர்ம மேதிகளை விட உயர்ந்தவர்கள் இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ யோகியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றார். சோ அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, பகவத்கீதை பயிலும் நம்ம எல்லாருக்குமே வந்து பகவான் என்ன சொல்றார், தஸ்மாத் யோகி பவார்ஜுன, யோகிகளை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார் இல்ல. ஒரு யோகி இவர்களை விடாம அதான் தபம் பண்றவங்க இதெல்லாம் நம்ம பாக்குறோம். எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதம் வாசிங்க மாதாஜி. 47வது பதம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 47வது பதம். மத்கதே அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா யோகிகளுக்கு, இந்த மாதிரி எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் பகவானே கதி, அவரை தவிர்த்து எனக்கு வேற யாருமே இல்ல, அவர் மட்டும்தான் என்னை ரட்சிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு பெரும் நம்பிக்கையோட எப்போதும் பகவானையே நினைச்சுட்டு இருக்காங்க இல்லையா? தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானே. திவ்யம்னா கலப்படமற்ற அந்த அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காம ஒரு தூய்மையான அன்பு. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு தூய்மையான அன்பு. இந்த குழந்தை என்ன பின்னாடி பார்க்கும்னு எதிர்பார்த்து யாராவது செய்யறாங்களா? அந்த மாதிரி இல்ல. ஆனா இந்த கலியுகத்தில் அந்த தாய்மைன்ற அந்த புனிதமான உறவு கூட கலங்கப்பட்டிருக்கு. அதனால அதை நம்ம எக்ஸாம்பிளா எடுக்க முடிய மாட்டேங்குது. இப்ப எல்லாமே அடல்ட்ரேட்டட். எதை நம்ம எடுக்கிறதுனே தெரியலையே. சோ இந்த திவ்யமான அன்பு தொண்டு யார் புரிகின்றார்களோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன், எல்லோரையும் விட உயர்ந்தவன் அவனே. இதுவே எனது அபிப்பிராயம். சோ யார் வந்து கடைசியா பகவான் எதை சொல்லி முடிக்கிறாரு? இத்தனை யோகத்தை சொன்னாலும் பக்தி யோகம் சிறந்ததுன்னு சொல்றாரு. ஏன் இங்க வந்து நம்ம அப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஏன்னா இந்த மாதிரி எல்லா யோகங்கள் பண்ணக்கூடிய யோகிகளுக்கு மத்தியில ஏன்னா அவரே காப்பாத்துவார் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட இருக்கக்கூடிய பக்தர்கள் இல்லையா? என்னை எப்பொழுது நினைச்சு எனக்கு அன்பு தொண்டு செய்யறாங்களே அவங்க வந்து அந்த யோகத்துல எனக்கு கனெக்டடா இருக்காங்க. யோகம்னா எது பகவானையும் பக்தனையும் இணைக்குதோ அது. சோ அவங்க வந்து கனெக்டடா இருக்காங்க. எல்லாரையும் விட அவங்கதான் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறார்.
சோ அததான் நம்ம பாக்குறோம். நம்ம என்ன நிலையில இருந்தாலும் அந்த நிலையில் இருந்து கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 6வது அத்தியாயத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம். குரு கௌரங்க கருணையினால மனதோட சுபாவம் என்ன, நம்ம அத நண்பனாவும் ஆக்கி கொள்ள முடியும், விரோதியாகவும் மாறும். சோ எப்ப நண்பனாகும், அதை நான் எப்ப கட்டுப்படுத்தி நம்மள வந்து ஒரு செயல்ல வச்சுக்கணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணணும். புலால் உண்பதை தவிர்த்தல். மனம் சொல்லும் இல்ல இன்னைக்கு கொஞ்ச நாள் ஓகே ஒரே ஒரு பீஸ் சின்னதா எடுத்துக்கலாம். இல்ல நோ மீன்ஸ் நோ, அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி ஸ்ரத்தையா நம்ம வந்து அதை கட்டுக்குள்ள வச்சிருக்கும் போது அது நம்மளுடைய நண்பன். இன்னொன்னு வந்து அது நம்மளை கட்டுப்படுத்துச்சு அப்படின்னா அது என்னோட விரோதி. யோகம் என்ன அப்படின்னாக்கா, யோகத்துல எது பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ணதோ அது யோகம். அனைத்து யோகங்களையும் சிறந்த யோகம் பக்தி யோகம். அஷ்டாங்க யோகத்துல 8 நிலைகள் இருக்கு. எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதை விட்டுறணும். நியமங்களை கடைபிடிக்கணும். எதை செய்யணுமோ அதை ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் வந்து ஆசனா, எங்க அமர்ந்து இது பண்ண போறோமோ அதை வந்து எடுத்துக்கொள்வது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிராணயாமா, தாரணை, பிரத்யாகாரா, தியானம், கடைசியா சமாதி அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதுக்கு உடல் சார்ந்த தகுதிகளும் வேண்டும், மனம் சார்ந்த தகுதிகளும் வேண்டும் அப்படின்றத பாக்குறோம். என்ன இந்த உடல் சார்ந்த தகுதிகள்? அகத்தூய்மை, புற தூய்மை. அது மட்டும் அல்ல, அந்த பௌதிகமான விஷயங்களை விடுறது, மனசை கட்டுக்குள் கொண்டு வருது. அர்ஜுனன் வந்து சொல்றாரு, இந்த மனசை கட்டுக்குள் கொண்டு வரது முடியாது. ஏன்னா அஷ்டாங்க யோகத்தோட மூலமே வந்து மனசுதான். சோ மனம் வந்து சஞ்சலமானது, அது அளவாய்ந்துட்டு இருக்கும், அதை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறார். கிருஷ்ணர் சொல்றார், ஆமா ஒத்துக்கிறேன், ஆனா அது தகுந்த பயிற்சியின் மூலமாகவும் பற்றின்மை. பிரபு அழகா சொன்னாங்க. சோ தகுந்த பயிற்சி என்னன்னா ஆன்மீக பயிற்சி. ஆன்மீகத்துல நம்ம வந்து இது பண்றது. பற்றின்மை என்பது இந்த பௌதிகமான விஷயங்களை விட்டுடுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதன் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முடியும். ஓகே, இப்படி எல்லாம் ட்ரை பண்றவங்க முழுமையா அந்த 8 நிலையும் அடைய முடியலன்னா, பாதியில வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களோட கதி என்னன்னு கிருஷ்ணன் கேட்க அவர் சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன நிலையில புண்ணியங்கள் செய்யறாங்களோ அதனுடைய பலனை பற்பல உயர் லோகங்கள்ல அனுபவிச்சுட்டு, ஏன்னா நமக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. எந்த நிலையில நான் பக்தி பண்ணிருக்கணும் அந்தந்த நிலைக்கு ஏற்றாற் போல அந்த புண்ணிய லோகங்கள்ல போய் சுகங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு மீண்டும் இந்த பௌதிக லோகத்துல பிறக்கிறோம். அப்படி பிறக்கிறதும் எப்படி பிறக்கிறோம், ஒரு செல்வந்தர்களுடைய குடும்பத்துல பிறக்கிறோம். அப்ப அட்லீஸ்ட் எனக்கு சாப்பாட்டுக்காக நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சோ நான் வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு முயற்சி செய்வேன். அதை விட உயர்ந்த ரொம்ப நாளமா பயிற்சி பண்ணி விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எங்க பிறக்கிறாங்க, உயர்ந்த ஆன்மீக குலத்தில் பிறக்கிறாங்க, அந்த குடும்பத்துல பிறக்கிறாங்க. அதனால அவங்க வந்து ஈஸியாக பக்தி தொண்டு பண்ண முடியும். ஆனா அது வந்து மிகவும் கடினம் அப்படின்னு சொல்றாரு. சோ இது அனைத்தையும் காட்டிலும் இத்தனை யோகங்களை பார்த்தோம், நம்ம வந்து உயர்ந்தது எது அப்படின்னா பக்தி யோகம், ஞான யோகம். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது, 2 பேருக்கு கனெக்ஷன் எப்படி அவரை இது பண்றது. அப்ப நான் எனக்கு படிக்கக்கூடிய தன்மை இருந்தாதான், திடீர்னு எனக்கு சமஸ்கிருதம் படிக்கணும்னா தெரியாது. சோ இல்ல ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டான காஸ்மாலஜி இதுல எல்லாம் பகவான் இருக்கார் பரபிரம்மமா சொல்லுதுன்னா அந்த அந்த ஞானம் எனக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை எனக்கு கிடையாது. அப்ப ஞான யோகம் கடினமான ஒன்று. தியான யோகம் 2 நிமிஷம் கூட என்னால ஒரு இடத்துல போக்கஸ்டா உட்கார முடியல, இது பண்ண முடியல. ஏன்னா புலன்கள் எல்லாம் ரொம்ப குறைபாடுகள் கொண்டது கலியுகத்துல, அதுவும் என்னால முடியாது. அப்ப பக்தி யோகம் சிறந்தது. பக்தி யோகம் என்ன, நீ என்ன பண்றியோ அதை பகவானுக்காக பண்றோம். நம்ம நவவித பக்தி தொண்டுல வந்தனத்தோட நம்ம விட்டுட்டோம், பாத சேவனத்தோட. நாளைக்கு அதை கண்டினியூ பண்ணலாம். பாத்துட்டு வாங்க எல்லாருமே 9 விதமான பக்தி தொண்டு என்ன, அதற்கு யாரெல்லாம் உதாரணம்ன்றதை பாத்துட்டு வாங்க. சோ இதுல நமக்கு பக்தி யோகத்துல அதிக பலன்கள் இருக்கு. ரொம்ப எளிமையான ஒன்று, குறைந்த பயிற்சி இருந்தால் போதும். இதுக்கு வந்து எந்த ஒரு பெரிய தவங்கள்லாம் தகுதிகளும் தேவையில்லை. ஆஹ் பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரோட கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படி செய்யக்கூடிய பக்தி தொண்டு செய்யக்கூடியவங்க கோலோக விருந்தாவனத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल.